கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்ற அன்பு வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, அதோடு கூட என்னோட வேலூர் ஆற்காடு சபையில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுடைய அன்பு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களோட கூட இந்த ஒரு சகோதர ஐக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் அவருடைய ஊழியத்தை செய்வதற்கும் தந்திட்ட இந்த ஒரு நல்வாய்ப்புக்காக கர்த்தர் வழியாக அவருக்கும் நாம் நன்றிகளை ஏறெடுத்துக் கொண்டு, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் வளர்ச்சி பெறுவதற்குரிய அல்லது வளர்ச்சிக்கு நேராக வழி நடத்தக்கூடிய தேவனுடைய தெய்வீக வார்த்தைகளை இந்த வேளையிலே நாம் தியானிக்கலாம். இன்றைய நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற பாடத்தினுடைய தலைப்பானது நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்ற ஒரு தலைப்பின் கீழாக ஆதார வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16வது வசனம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16, 15 மற்றும் 16 நாமளே வாசிக்கிறோம். வசனங்கள் நாமளே வாசிக்கிறோம் பிரதர். ஆனபடினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவா இந்த வசனத்தின் மேல நம்முடைய தியானங்கள் அல்லது பாடங்கள் கூட ஒருவேளை நாம கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வசனத்தின் மேல சகோதர ரஜல் அவர்களுடைய கமெண்டேஷன் நம்ம போய் பார்க்கும்போது அநேக அருமையான ஆழ்ந்த விளக்கங்கள் சகோதரர் அவர்களும் அங்கே கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தை பேசும்பொழுது எப்பவுமே கர்த்தர் இயேசுவானாலும் சரி, அப்போஸ்தலர்கள் ஆனாலும் சரி, ஒரு வார்த்தைகளை ஒரு விஷயத்தை பற்றி ஒரு வசனத்தை அவர்கள் பேசும்பொழுது அந்த வசனம் ஒரு தனித்துவமாக அந்த இடத்துல இருக்காது. மாறாக ஏற்கனவே அவர்கள் இந்த வசனத்துக்கு மேலாக சில விஷயங்களை பேசியிருப்பாங்க. அதே சமயத்துல அந்த வசனத்துக்கு இசைவாக கீழ்ப்பகுதியிலும் அவர்கள் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த வசனத்தினுடைய சரியான ஒரு அர்த்தத்தை நாம புரிந்து கொள்ளணும்னா இதற்கு முன்பாக என்ன பேசியிருக்கிறாங்க, அதே சமயத்துல இதற்கு பின்னாக இதை தழுவினபடி என்ன விஷயங்களை பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நாம பார்த்தால் ஒழிய இந்த வசனத்துடைய விஷயங்களை நாம புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலன் பவுல் அவர்கள் இந்த வசனத்துக்கு மேல நம்ம கவனிக்கும் பொழுது, ஒருவேளை நீங்க 5ஆம் அதிகாரத்துல ஆரம்பத்துல அப்படியே நாம வரும் பொழுது அவர் என்ன விஷயங்களை இங்க பேசுவார் அப்படின்னா, தேவனுடைய ராஜ்யம் சம்பந்தமான விஷயங்கள் பேசிட்டு நெக்ஸ்ட் இங்க 2 விதமான கிரியைகள் குணங்கள் பத்தி பேசுவார். ஒண்ணு அதாவது ஆவிக்குரிய குணலட்சணங்கள் விஷயங்கள் பத்தியும் பேசுவாரு. அதே சமயத்துல மாம்சத்தினுடைய குணங்கள் பற்றி அங்க பேசுவார். அப்படி பேசும்போது அவர் முதல்ல இந்த ஆவிக்குரிய மற்றும் மாம்சத்துக்குரிய குணங்கள் பற்றி பேசி முடிக்கும் போதுதான் என்ன சொல்றாருன்னா, இந்த வசனத்தை உள்ள கொண்டு வரான். ஏன் அப்படி கொண்டு வராருன்னா சகோதர சகோதரிகளே, அதுதான் இங்க சொல்றாரு ஆனபடினாலே. ஏன்னா ஆனபடினாலே அப்படின்னு வரும்பொழுது இது முந்தைய விஷயங்களினுடைய ஒரு தொடர்ச்சியை இது வெளிப்படுத்தக்கூடியதாக அங்க காணப்படுகிறது. அந்த வகையில சொல்லும் போது, ஏன்னா 14வது வசனத்துல அவர் சொல்லுவாரு, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடினாலே அப்ப தூங்குகிற அப்படின்னு வரும்போது குறிப்பாக தேவனுடைய ஜனங்களுடைய விஷயத்துல எது தூக்கம்னா இது ஒரு ஆவிக்குரிய தூக்கம். இந்த ஆவிக்குரிய தூக்கம் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒன்னு அவர்கள்
ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஏதுவான விஷயங்கள் மேல கவனமற்று இருப்பதும், மாம்சத்தினுடைய விஷயத்தின் மேல விழிப்போடு இருப்பதுமே ஒரு ஆவிக்குரிய தூக்கமாக அங்க இருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படியாக இருக்கும் போது, ஆனபடினாலே நீங்கள் ஞானமற்றவர்களை போல நடவாமல், அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஞானமற்றவர்களை போல நடவாமல்னா நீங்க ஞானம் உள்ளவர்களாக நடக்க வேண்டியதுல இருந்து தவறி போவீங்க. ஏன்னா வசனத்துல பாசிட்டிவான விஷயங்கள் பத்தி அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுறாருன்னா அதற்கு எதிர்மாறானதான் நெகட்டிவான விஷயங்கள், அதாவது தவறுதலுக்குரிய உண்மையற்ற விஷயங்கள் அங்க இருக்கும். அப்ப இங்க அவர் பேசும்போது, அப்ப நீங்க ஞானமற்றவர்களை போல நடுவாமல் ஞானம் உள்ளவர்களாக கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து. அப்ப ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற இந்த பாசிட்டிவான விஷயத்துக்கு எதிராக தான் நெகட்டிவான விஷயங்களுக்குள்ள நாம கடந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி சொல்லும் போது, ஒருவேளை நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா சகோதர சகோதரிகளே, இந்த நாட்கள் என்பது பொல்லாதது அப்படின்னு வரும்போது, அது என்ன, இந்த நாட்கள் ஏன் பொல்லாததா இருக்குன்னா, இந்த நாட்கள் மாத்திரம் அல்ல, 2022 மாத்திரம் அல்ல, எப்போ ஆதாமினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்ததோ அன்றைய நாள் முதற்கொண்டு இந்த உலகமானது, மனுக்குலமானது என்றைக்கு சாத்தானுடைய அதிகாரத்துக்குள்ள கடந்து போனதோ அந்த நாள் முதற்கொண்டு சாத்தானுடைய கரத்திலிருந்து முற்றிலுமாக இந்த நாட்கள் பறிக்கப்படுகிற வரையிலும் இது பொல்லாத நாட்கள் தான். ஏன்னா அப்போஸ்தலன் பவுல் அவர்கள் 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே இதை எழுதும் போது, அப்பொழுதே அவர் நாட்கள் பொல்லாதது என்று அவர் அங்க மேற்கோள் காட்டும் பொழுது, நீங்க அப்படியே யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு கடந்து இருக்கிற நம்முடைய காலத்துல இந்த வசனம் எவ்வளவு பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில இது நிறைவேறக்கூடியதா இருக்கு. ஏன்னா இந்த வசனத்தை இந்த இடத்துல பேசக்கூடிய அப்போஸ்தலனாகிய பவுல் தான் அப்படியே தொடர்ச்சி அவர் என்ன செய்வார்னா, 6ஆம் அதிகாரத்துக்குள்ள நுழையும் போதுதான் அங்கதான் தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள் பத்தி அங்கேயும் பேசுவார், தீங்கின் நாட்களிலே. ஆனா இவ்வளோ விஷயங்கள் இருந்துட்டாலும், ஒட்டுமொத்தமா 6000 ஆண்டுகளுக்கு மேல சாத்தானுடைய பொல்லாத கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துட்டாலும், 2ஆம் வருகையில வந்திருக்கிற கர்த்தர் இயேசுவினுடைய கரத்திற்கு சாத்தானுடைய ராஜ்யமானது பிடுங்கப்பட்டு படிப்படியாக அது கைமாறி கொண்டு வருகிறது. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பொல்லாத நாட்கள் குறிப்பா நாம கவனிக்கும் போது, கர்த்தர் இயேசுனுடைய 2ஆம் பிரசன்னத்தின் முதல் இந்த நாள் வரையிலும், கிபி 1874 கர்த்தர் வந்திருந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரையிலும் மிக கொடிதான பொல்லாத காலங்களாக இது இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும், கர்த்தர் இயேசுனுடைய 2ஆம் பிரசன்னத்துக்கு பிற்பாடு என்ன நடக்குதுன்னா, விழுந்து போன தூதர்களும் தேவனால கட்டப்பட்டு இருந்தவர்களும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனாலதான் நாம கவனிக்கும் போது, சகோதரர் கூட சொல்லும் போது, இந்த பாவத்தினுடைய வீரியம், அதனுடைய தன்மை கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளாக இருந்ததை காட்டிலும் கர்த்தர் இயேசுனுடைய 2ஆம் பிரசன்னத்துக்கு பிற்பாடு அதனுடைய வேகம், அதனுடைய வீரியம் அதிகரித்திருக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு பாவத்தை தழுவின பழக்க வழக்கங்கள் உலகம் முழுவதும், எந்த ஒரு தேசமும் இதுக்கு விதிவிலக்கு அல்ல, உலகம் முழுவதும் இந்த நாகரிகம் என்பதும் ஒழுக்கம் என்பதும் நீதி நெறிமுறைகள் என்பதும் அது பெரும் அளவில் சீர்கெட்டு போயிருக்கு. காரணம், விழுந்து போன தூதர்களும் சாத்தானும் இந்த மனிதர்களுடைய எண்ணங்களையும் சிந்தைகளையும் யோசனைகளையும் கீழ்த்தனமான செயல்களுக்கு அவர்களை வழி நடத்தி கொண்டு இந்த நேரங்களை, இந்த காலங்களை தவறாக அவர்களை பயன்படுத்தி கொள்ளும்படி அவங்க வழி நடத்திருக்கிறார். ஆனா இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த பொல்லாத காலத்துல, இந்த ஒரு சோதனை காலங்கள்ல யார் கூட விழுந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இந்த ஒரு ஏற்ற கால சத்தியத்துல, இன்னும் சொல்லிட்டா லவோதேக்கியா சபையின் அங்கங்களாக ஆவதற்கு உள்ள வந்திருக்கிறவர்களும் சேர்ந்து அதுல விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சகோதர சகோதரிகள வெளிப்படுத்தல் 3:11 அங்க கர்த்தர் சொல்லுவாரு, இந்த பிலதெல்பியா சபைக்கு தூது சொல்லும் போது 3:11 சொல்றாரு, உலகம் எங்கும் வரக்கூடிய சோதனை காலத்திற்கு நான் உங்களை தப்பு வைப்பேன் அப்படின்னு நாங்க சொல்லுவார். ஆனா அந்த வசனத்தின் மேல சகோதரர் அஜல் அவர்கள்
கமெண்ட்ஸ் பேசும்போது நிறைய விஷயங்களை பேசியிருப்பார். ஆனா அதுல ஒரு விஷயம் என்ன பேசுவார்னா, இது என்ன உலகம் எங்கும் வரக்கூடிய சோதனை காலத்திற்கு நான் உங்களை தப்புவிப்பேன்னா, உலகம் முழுவதும் என்பது என்னன்னா ஒவ்வொரு வகுப்பார் மேல கடந்து போகக்கூடிய சோதனை காலங்கள். அதுல என்ன சொல்லுவோம்னா, முதல் சோதனை யார் மேல கடந்து வரும்னா சபை மேல, இந்த லவோதிக்கேயா சபை மேல கடந்து வரும். அடுத்து பாபிலோன் மேல, உலகத்தின் மேல, இஸ்ரேல் மேல, அப்படியே படிப்படியா கடந்து போகும். ஆனா இப்படியாக வரக்கூடிய இந்த சோதனை காலங்கள்ல முதல் சோதனை யார் மேலனா தேவனுடைய ஜனங்கள் மேல, பரிசுத்தவான்கள் மேல, லவோதிக்கேயா சபையின் மேல வரக்கூடிய இந்த ஒரு சோதனை காலம். அப்ப இந்த சோதனை காலத்துல யாரெல்லாம் அவருடைய வசனங்களை, அவருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு அண்டிக் கொள்கிறார்களோ, இருக்க பிடித்து கொள்கிறார்களோ, அவர்கள் காக்கப்படுவார்கள். ஆக சகோதர சகோதரிகளே, ஆக தேவனுடைய ஜனங்கள் மேலதான் இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா அந்த சோதனை கடந்து போகுது. அப்ப தேவனுடைய ஜனங்கள் மேல கடந்து போயிட்டு இருக்கிற சோதனைகள்ல குறிப்பா 2 விதம் இருக்கு. ஒண்ணு, அவர்கள் ஏற்ற கால சத்தியத்திலிருந்து, அறுவடை சத்தியத்திலிருந்து வழிவிலக செய்வதற்கான சாத்தானுடைய வஞ்சனைகள், தந்திரங்கள் இருக்கு. இது ஒரு சோதனை. இன்னொரு இது டாக்டரின் ரீதியில, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கேரக்டர் ரீதியில. அதாவது தேவனுடைய ஜனங்கள் தெய்வீக தன்மையை தங்களுக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டிய நிலையிலிருந்தும் பாதையிலிருந்தும் சாத்தான் அவர்களை வழிவிலக செய்வான். இதுவும் சோதனை தான். ஒண்ணு உபதேசத்தின் ரீதியா சோதனை இருக்கு, இன்னொன்னு குணலட்சணங்கள் ரீதியான சோதனைகள் இருக்கு. ஆனா ஒருவேளை பைபிள் ஸ்டூடெண்ட், ஒருவேளை சகோதரர் ரசல் அவர்களுடைய காலத்துக்கு பிற்பாடு நமக்கு ஹிஸ்டரி தெரியும். கிட்டத்தட்ட சகோதரர் ரசல் அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு சில வருஷங்கள் கடந்து வேத மாணாக்கர்கள் மத்தியிலே அந்த பிரிவினைகள் ஆரம்பிச்சது. அதுல இன்னைக்கு வேத மாணாக்கர்கள் மத்தியிலே பல பிரிவுகள் இருக்கு. காரணம் என்னன்னா, அங்கே ஆரம்பிச்சது டாக்டரின் ரீதியில அநேகர் விலகி போனார்கள், கேரக்டர் ரீதியிலும் விலகி போயிருக்கிறார்கள். நம்முடைய காலத்துல அது இன்னும் அதிகம் இருக்குது. வேத மாணாக்கர்கள் மத்தியிலே பலவிதமான விசுவாசங்கள், பலவிதமான போதனைகள். ஆனா யாருடையதை முழுவதுமாக அவர்கள் தழுவதில்லைன்னா, 7ஆம் தூதன் மூலம் கொடுக்கப்பட்ட அந்த அறுவடை சத்தியத்துல முழுவதுமா அங்க இணையறது இல்லை. ஏன்னா சோதனைகளை விழுந்துட்டு இருக்கிறார். ஆனா எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம எல்லாரும் சத்தியத்துல உறுதியா இருக்க நினைச்சிருக்கிறாரு இந்த பைபிள் ஸ்டூடெண்ட் தான். ஆனா எல்லாம் இந்த சோதனையில விழுந்துட்டு இருக்கிறாரு அநேகர். ஒரு பக்கம் டாக்டரின் ரீதியா விழுந்துட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் கேரக்டர் ரீதியா எல்லாம் சகோதர அன்பில் இருந்தோம், அந்த தெய்வீக அன்பின் தன்மையில இருந்தும் இங்க விழுந்துட்டு இருக்கிறார் ஒரு பக்கம். இது ரெண்டும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் தேவனுடைய ஜனங்களுக்கு இன்னொரு சோதனை என்னன்னா, இந்த உலகத்தினுடைய மாயில சிக்கிக் கொள்வதற்கான சோதனைகள் இருக்கு. ஏன்னா சாத்தான் இன்றைய காலகட்டத்துல மனுக்குலத்தை விலை செய்வதில் சரி, தேவனுடைய ஜனங்களை விலை செய்வதில் அநேக டெக்னாலஜி அவர் யூஸ் பண்றார். அந்த டெக்னாலஜில ஒண்ணுதான் இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியா. அப்ப தேவனுடைய ஜனங்களை திசை திருப்புவதற்கும் அவர்களை பாவத்தினுடைய காரியங்களுக்கு இழுத்துக் கொள்வதற்கும் சாத்தான் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்றாரு. ஏன்னா அதே சமயத்துல இது தேவனுடைய காரியங்களுக்கும் பயன்படுத்தக்கூடியதாக இருந்துட்டாலும், ஆனா பெருமளவுல சாத்தான் இதை பொல்லாங்கான செயலுக்கு அங்க பயன்படுத்துறாரு. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள், சிந்தைகள், யோசனைகள் இதெல்லாம் கெடுக்கும்படி கூட அநேக விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அங்க சூழ்ந்திருக்கிறது. இந்த நாட்கள், இந்த காலங்கள் பொல்லாததுதான் சகோதர சகோதரிகளே. அப்படியாக இருக்கும்போது தெய்வீக ஆலோசனை என்னன்னா, ஏன்னா சகோதரர் அநேக விஷயம் சொல்லும் போது இந்த நாட்கள், இந்த காலங்கள் பொல்லாதது, எந்த வகையில நமக்கு சாதகமா இது கிடைக்காது. இன்னும் சொல்லிட்டா, இந்த மாம்சம் நம்முடைய உடன்படிக்கை நிறைவேற்றுவதற்குரிய உதவிகள் சப்போர்ட்டிவ்ஸ் அது செய்யாது. அப்ப நாம தான் என்ன செய்யணும்னா, இந்த மாம்சத்திட்ட இருந்து நேரத்தை பிடுங்கணும், எடுக்கணும். அதை எடுத்து சரியான விதத்துல நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா சகோதர சகோதரிகளை அந்த வகையில நாம கவனிக்கும் போது ஒரு சில அருமையான தெய்வீக ஆலோசனைகள் இருக்கு. ஒருவேளை இந்த காலங்களையும் இந்த நேரங்களையும் இவ்விதமாக இந்த சோதனை காலங்கள், பொல்லாத நாட்கள் நம்ம மேல கடந்து போய்கொண்டு இருக்கும் போது, ஏன்னா நம்ம பொதுவா சொல்லிட்டே இருப்போம் இல்லைங்களா, கடைசி காலம்,
கடைசி கால சோதனை சோதனை அப்படியே இல்ல. அதாவது இது எப்போ சுவிசேஷ யுகம் ஆரம்பிச்சதோ அன்னில இருந்தே சபை மேல சோதனைகள் என்பது ஆரம்பிச்சு இருக்குது. கடைசி காலம் கடைசி தான். ஆனா நான் நம்முடைய ஓட்டத்தை எப்ப முடிக்கிறோமோ அதுதான் நம்ம கடைசி காலம். அப்ப நான் என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, நம்முடைய ஓட்டத்தின் மேல கொஞ்சம் அதிக கவனம் கொடுக்க வேண்டியது அவசியம். பார்க்க போறோம் பாடத்துக்குள்ள. அப்படி இருக்கும் போது சில ஆலோசனைகள் என்னன்னா, சகோதர சகோதரிகளே, சரி ஒருவேளை இந்த காலம் இந்த சூழல் இந்த மாதிரியாக இருக்கிறதுனால இன்னும் சொல்லிட்டா நம்முடைய எண்ணங்கள் யோசனைகள் சிந்தைகளை கெடுக்கும் வண்ணமாக தான் அநேக விஷயங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்குது. அப்படி இருக்கும் போது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் விழிப்போடு இருந்து இந்த பொல்லாத காலத்துல பொல்லாத இந்த சூழலுக்கு மத்தியில இந்த லவோதிக்கேயனுடைய சபையின் அங்கங்களாக மாறுவதற்கு வந்திருக்கிற நாமும் எப்படி இந்த காலங்களை சரியான விதத்துல பயன்படுத்தி கொள்ளணும். இதுல 2 விஷயம் இருக்கு. எப்படி நாம சரியாக பயன்படுத்தி கொள்ளணுங்கிறதே நாம பார்க்க போறோம். ஆனா எப்படி இந்த காலங்களின் நேரங்களை நாம வீணடிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் நாம அங்க பார்க்க போறோம். அந்த வகையில முதல் விஷயம் என்னன்னா, சகோதர சகோதரிகளே, எனக்கு அப்போ சொன்னீங்க பவுல் சொல்லும் போது நீங்க ஞானமற்றவர்களை போல நடவாமல் ஞானமாக நடந்து கொள்ள பார்த்து, அப்ப ஞானமாக நடந்து கொள்வது என்னன்னா, ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அந்த செயலினுடைய தாற்பயத்தை முன்பாக உணர்ந்தவர்களாக இருந்து அதை சரியான விதத்தில் செய்வதுதான் ஞானமாக. இன்னும் தமிழ் அர்த்தத்துல நாம சொல்லிட்டா முன் யோசனையாக நடப்பது, முன்பே சில விஷயங்களை நன்கு அறிந்து உணர்ந்து நடந்து கொள்ளுதல். அந்த வகையில பார்க்கும்போது முதல் விஷயம் என்னன்னா, சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகள் இந்த காலகட்டத்துல நேரத்தை ஞானமாக பயன்படுத்தணும். நேரம் என்று வரும்போது டைம், நேரம். ஏன்னா நம்முடைய உடன்படிக்கை நிறைவேற்றி முடிக்கிற விஷயத்துல இந்த புதிய சிருஷ்டியினுடைய வளர்ச்சிக்கு பெரும்பான்மையாக இந்த மாம்சத்தினிடமிருந்து எடுக்கக்கூடிய நியாயமான உரிமை என்னன்னா, மாம்சத்தினிடமிருந்து டைம், நேரம் தான். ஏன்னா சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகள் அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நேரத்தை தான் சாத்தானும் வெந்து போன தூதர்களும் இந்த உலகமும் ஒருவேளை நம்முடைய மாம்சீக உறவுகளும் இல்ல தந்திரமாக இருக்கிற சில மனித பாத்திரங்களும் அதை நம்மிடத்திலிருந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சகோதர சகோதரிகளே, ஏன்னா இந்த மாம்சத்தினுடைய நியாயமான உரிமைகளை கொல்லாமல் அதை அழிக்காமல் இந்த புதிய சிஷ்யனுடைய வாழ்க்கையில வளர்ச்சி என்பது இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த நாட்கள்ல தேவனுடைய பிள்ளைகள் எந்த விஷயத்துக்காக, எந்த காரியத்திற்காக, எதைய பேசுவதற்காக அதிக நேரத்தை நாம் செலவிடுகிறோம்? ஏன்னா சகோதர சகோதரிகளே, ஏன் இதுல ஞானம் நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்குன்னா, ஒரு நாள் என்று வரும்பொழுது 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்துல இந்த மாம்சத்தினுடைய தேவைகளுக்கென்று நாம் பயன்படுத்த வேண்டியது ஒரு 8 மணி நேரம். சரிங்களா? மற்ற மனித இந்த மாம்சம் உறங்குவதற்கென்று எடுக்கிறது ஒரு 8 மணி நேரம். மற்ற நேரங்கள்ல தான் மற்ற மாம்சத்துக்குரிய சில நியாயமான விஷயங்கள் செய்யக்கூடியதாக இருக்கு. ஆனா சகோதர சகோதரிகளே, எல்லாமே ஒரு அளவு தான். ஏன்னா இந்த பலியினுடைய வாழ்க்கையில மாம்சத்துக்கே உரிய சில நியாயமான உரிமைகளை நாம கொள்ள வேண்டியதா தான் இருக்குது. ஆனாலும் மாம்சத்துக்கென்று நாம செய்ய வேண்டும் என்று தேவனாலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற சில நியாயமான உரிமைகளையும் கடுமையிலும் நாம அதையும் தவிர்க்க கூடாது. ஆனா அதே சமயத்துல மாம்சத்துக்கென்று முழுவதுமாக விட்டுடவும் கூடாது. அப்ப என்ன செய்யணும்னா சகோதர சகோதரிகளே, நியாயமாக இந்த மாம்சத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களை தேவனுடைய பிள்ளைகள் அவைக்குரிய வளர்ச்சிக்காக அவைகளை ஞானமாக பயன்படுத்தணும், திட்டமிடணும். ஆனா சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நாம இப்படி சொல்லிட்டாலும், ஒருவேளை நமக்கெல்லாம் ஒருவேளை நாம சில முயற்சி எடுக்கிறோம், முயற்சி எடுத்து மாம்சத்துக்குரிய நியாயமான உரிமைகள்ல ஒன்றா இருக்கிற நேரத்தை நாம ஒருவேளை எடுத்துடுறோம், வலுக்கட்டாயமா எடுத்துடுறோம். ஆனா எடுக்கப்பட்ட அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதை கவனித்தோமானால்
அநேகரால பயன்படுத்த முடியாமல் கூட போகும். ஏன்னா ஆவி உற்சாகம் உள்ளதுதான், நமக்குள்ள இருக்கிற ஆவி. ஆனா மாம்சம் பலவீனம் உள்ளது. ஏன்னா சகோதர சகோதரிகளே, அப்படியாக மீட்டெடுக்கப்பட்ட நேரத்தை சரியான விதத்துல தேவனுடைய பிள்ளைகள் பயன்படுத்துவதிலும் அவர்களுக்கு சோதனைகள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளவு சுலபமாக இந்த மாம்சம் தேவனுடைய அல்லது ஆவிக்குரிய காரியத்துக்கு அடுத்த விஷயங்களை செய்வதில் அவ்வளவு சுலபமா நம்மை விடாது. தந்திரமா இந்த மாம்சம் என்ன பண்ணனா நம்மளை வஞ்சித்துரும், நம்முடைய நேரத்தை கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்பிடும், அல்லது தேவையற்ற விஷயங்களுக்காக நேரத்தை செலவிடும்படி இந்த மாம்சம் கொண்டு போயிடும். தேவனுடைய பிள்ளைகள் இதுல ரொம்ப கவனமாக அங்க இருக்கணும். ஏன்னா அவ்வளவு சுலபம் அல்ல. அதாவது இந்த அழைப்புக்குள்ள தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் உற்சாகமா உடன்படிக்கை செய்து உள்ள வந்துடுறாங்க தான், அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயங்கள் தான். ஆனா இந்த பாதையினுடைய அனுபவங்கள் அல்லது இந்த பாதையில வரக்கூடிய நெருக்கடிகள் போராட்டங்களை மேற்கொண்டு கர்த்தர் இயேசுனுடைய சாயலை தங்களுக்குள்ள வளர்த்து கொள்வது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல, முடியாது என்பது அல்ல, மாறாக அவ்வளவு சுலபம் அல்ல. அதுல குறிப்பா இந்த நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்வது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. சகோதர சகோதரிகளே, கோலியாத் மாதிரி இந்த மாம்சம் நமக்கு முன்பாக நிக்குது. அப்ப அதை வீழ்த்தணும்னா என்ன செய்யணும்னா தேவ பலத்துல ஞானமா கையாளனாதான் வீழ்த்த முடியும். ஆக நீங்க நான் என்ன சிந்திக்கணும்னா சகோதர சகோதரிகளே, இந்த நாட்கள்ல தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் இந்த மாம்சத்தினிடமிருந்து நேரத்தை எடுத்தால் அந்த நேரத்தை எதற்காக செலவிடுகிறோம் என்பதுதான் முக்கியம். எடுத்துள்ள நேரத்தை, ஆனா எதற்காக செலவிடுகிறோம் அது ரொம்ப முக்கியம். எதற்காக செலவிடுகிறோம் என்பதை இப்ப நாம பாடத்துக்குள்ள அப்படியே போகும்போது நாம பார்க்கலாம். அப்ப முதல் சிந்தை என்னன்னா, நேரத்தை நாமோ எவ்விதமாக பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா சகோதர சகோதரிகளே, ஏன்னா நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி முதிர்ச்சி, நம்முடைய அழைப்பு, அதனுடைய முடிவு என்பது கூட பரிசுத்தவான்களுடைய மரணம் என்ற நிலைக்குள்ள நாம கடந்து போவது கூட இந்த நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்வதும், அப்படி சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்வதன் மூலம் சில ஆவிக்குரிய கனிகளுடைய வளர்ச்சி முதிர்ச்சி நம்ம இடத்துல நாம காண முடியும். அது எவ்வளவு சீக்கிரமா நம்ம இடத்துல நிறைவேறி முடிகிறதோ அவ்வளவு சீக்கிரமாக இந்த பூமிக்குரிய ஓட்டத்தை நாம் நிறைவு செய்வோம். மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த நேரம் இருக்கு சகோதர சகோதரிகளே. ஒருவேளை நீங்க வாய்ப்பு கிடைச்சா டிசம்பர் மாதத்தோடைய இரவின் கீதம் 13ஆம் தேதி கூட நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்க படிச்சு பாருங்க. அதுல பிரதர் ரொம்ப தெளிவா இந்த வசனத்தை பற்றி, இந்த எபேசியர் 5:16 வசனம் பேசிட்டு ரொம்ப அருமையா அது கீழே அந்த விளக்கங்கள் கொடுப்பா. இந்த நேரங்களை தேவனுடைய பிள்ளைகள் எவ்விதமாக பயன்படுத்தணும். ஆக சகோதர சகோதரிகளே, ஏன்னா இந்த நேரம் என்பது கூட ஒரு விதை மாதிரி இந்த நேரம் என்பது. எப்படி ஒரு விதையானது ஒரு நிலத்துல ஒரு மண்ணில நாம விதைக்கிறோமோ அது இயல்பா என்ன செய்யணும், விதைக்கப்பட்ட விதை அதிலிருந்து அது செடியாக வளர்ந்து அல்லது மரமாக நிலை நிற்கும். அப்ப எதற்காக விதைக்கிறோமோ அதுதான் நம்ம வளர்ச்சி அடையும், அல்லது அந்த விதைக்குள்ள என்ன ஒரு தாவரம் சம்பந்தப்பட்டது என்று அதுதான் வளரும். அந்த மாதிரி சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாட்களில நேரத்தை எதற்காக, எந்த நோக்கத்திற்காக நாம விதைக்கிறோமோ, நேரத்தை எதற்காக விதைக்கிறோமோ அதுல என்ன எதற்காக விதைக்கிறோமோ அதுதான் நமக்குள்ள வளரும். ஒருவேளை நாமோ மாம்சத்துக்குரிய விஷயங்களுக்காக விதைத்தால் மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில தான் வளர்ச்சி நடக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கென்று நம்முடைய நேரத்தை விதைத்தால் ஆவிக்குரிய வளர்ச்சி தான் அதுல வளரும். விதைப்பது ஒன்று வளர்வது ஒன்றாக இருக்காது. இயற்கைக்கு எதிர்மாறானது எதுவுமே நடக்காது. எதற்காக எதையை விதைக்கிறோமோ அதுதான் வளர்ச்சி அடையும்.
அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் பைபிள் ஸ்டூடெண்ட் எதற்காக விதைக்கிறோமோ அதுதான் வளர்ச்சி அடையும். சிந்திச்சு பார்க்கணும். பல வருடங்கள் வேணா சத்தியத்துல கடந்துடலாம். நம்ம வேணா சில சமயம்ல ஒரு சிலர் பெருமை கூட சொல்லிடலாம். என்ன தெரியுங்களா, நாங்க இந்த உடன்படிக்கை வாழ்க்கையில வேத மாணாக்கர்களாக 40 வருஷம் 30 வருஷம் 50 வருஷம் இருக்கிறோம். பரவாயில்ல, நல்லதுதான். இன்னும் இதுல ஒரு சிலருக்கு என்ன பெருமைன்னா, பிரதர் நாங்க பிறக்கும் போதே பைபிள் ஸ்டூடெண்ட் ஃபேமிலியில தான் பிறந்தோம். நல்லதுதான். ஆனா இவ்வளவு வருஷம் ஆகி என்னத்தை வளர்த்து வச்சிருக்கிற நாமோ யோசிச்சு பாருங்க. எதற்காக நேரம் விதைக்கப்பட்டது? எது நமக்குள்ள வளர்ந்திருக்குது? வருடங்கள் வளருவதல்ல வளர்ச்சி. இல்ல நீங்க வேதமானாக்கர்களுடைய குடும்பத்துல பிறந்ததல்ல வளர்ச்சி. ஒருவேளை நீங்க பைபிள் ஸ்டூடெண்ட் ஃபேமிலியில பிறந்ததுனால தேவன் அப்படியே ஸ்கிப் பண்ணி பரலோகம் கொண்டு போறது இல்ல. நீங்க யாரா இருந்துட்டாலும் சரி, உங்களுக்கென்று நியமித்திருக்கிற ஓட்ட பந்தயத்துல ஓடி உங்க ஓட்டத்தை நீங்க தான் முடிக்கணுமே தவிர உங்களுக்காக நானும் எனக்காக நீங்களும் இங்க ஓட முடியாது. அப்படி இருக்கும்போது சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நல்லா சிந்திக்கணும். இப்ப பார்க்க போறோம் பாடத்துக்குள்ள இந்த நேரம் எப்படி வீணா போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த நேரத்தை சரியான விதத்தில் மாம்சத்தை, ஏன்னா மாம்சம் கொடுக்காது. நீங்க ஒருபோதும் இந்த மாம்சம் நமக்கு ஒத்துழைப்பு தராது. நாம பிடுங்கணும், எடுக்கணும். என்ன சொல்லிட்டா, நாட்கள் பொல்லாதுதான், காலங்கள் கிடைக்காது, நேரம் அமையாது. நாம தான் மீட்டு எடுக்கணும். நேரத்தை நாம தான் பலவந்தம் பண்ணி மாம்சத்துக்கிட்ட இருந்து எடுக்கணும். அதனால இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஒரு வார்த்தை ரொம்ப ஜாஸ்தி பயன்படுத்திடுவார். என்ன தெரியுங்களா, பிரதர் டைம் கிடைச்சா நான் வரேன், பிரதர் டைம் கிடைச்சா நான் ஃபெல்லோஷிப் போறேன், டைம் கிடைச்சா ப்ரேயர் பண்றேன், டைம் கிடைச்சா இந்த வார்த்தை நீங்க நான் பயன்படுத்துறேன்னா உங்களுக்கு நேரமே கிடைக்காது. ஏன்னா பிரதர் டைம் கிடைச்சால நான் டைம் எடுத்துறேன், பிரதர் நான் எடுத்துறேன். ஏன்னா புது சிருஷ்டி தன்னுடைய விருப்பத்துல உறுதி ஆயிடுச்சுன்னா மாம்சம் அங்க ஒன்னும் செய்ய முடியாது. சகோதர சகோதரிகளே, அப்ப டைம் கிடைச்சால நாம தான் எடுக்கணும். நான் எடுக்கிற டைம் என்னால முடியும். தேவன் பலன் கொடுத்திருக்கிறார். நான் மாம்சத்தை இந்த விஷயத்துல மேற்கொள்வேன். டைம் எடுத்து, அதனால டைம் எடுக்கணும். அது மாம்சம் கொடுக்காது. சோ இத முதல்ல சிந்தையில வச்சு, ரெண்டாவது விஷயம் என்னன்னா சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காலங்கள்ல தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுக்க வேண்டும் என்றால், இதுல எப்படி நேரம் வீணா போகும், எப்படி நாம ஞானமா சரியா பயன்படுத்தும் போது, ஃபர்ஸ்ட் அவரவர்கள் தங்களுடைய சொந்த வேலையின் மேல கவனம் கொடுக்கணும். என்ன சொல்லிட்டா, அவரவர்கள் முதலாவது தங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல அங்க கவனம் கொடுக்கணும். இன்னும் புரியுற மாதிரி சொல்லிட்டா, முதலாவது அவரவர்கள் தங்களுடைய இருதயத்தின் நிலையை சீர்தூக்கி பார்த்து கொண்டு இருக்கிறவர்களாக காணப்படணும். சரிங்களா? ஏன்னா சகோதர சகோதரிகளே, இது ஒரு சுயநலமான கோட்பாடை நமக்கு சொல்ல வரல. இந்த ஒரு அர்த்தம், அதாவது அவரவர்கள் தங்களுடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சி, தங்களுடைய சொந்த இருதயத்தின் நிலையை சீர்தூக்கி பார்க்கணும் போது இது ஒரு சுயநலத்தை மேற்கோள் காட்டக்கூடிய கோட்பாடாக இது இருக்கிறது இல்லை. மாறாக என்னன்னா சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு முதல் பங்களிப்பு, முதல் பொறுப்பு யாருடையதாக இருக்கிறது என்றால் அது நம்முடையதாக தான் முதல் பொறுப்பு அங்க இருக்கு. ஏன்னா பொதுவா நாம என்ன செய்கிறோம்னா, என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில மற்ற சகோதர சகோதரிகளுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லாம இருக்கிறதே அப்படின்னு சில சமயங்கள குற்றம் சாட்டுவது நமக்கு ஒரு இயல்பான சுபாவமாக மாறிடுச்சு. ஆனா சகோதர சகோதரிகளே, கேள்வி என்னன்னா, நீங்க உங்களுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக தனிப்பட்ட ரீதியில நீங்கள் எடுத்த பிரயாசங்கள் என்ன என்ன நீங்க செய்தீங்க உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு? இதே கேள்வியை நாம் ஒவ்வொருத்தரும் கேட்கணும். என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நான் என்ன முயற்சி, என்ன பங்களிப்பு நான் செய்திருக்கிறேன், எதைய கொடுக்கிறேன்? இப்படி யோசிச்சீங்கன்னா நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறதுனால இந்த காலத்தை எவ்விதமா நான் பிரயோஜனப்படுத்தி கொண்டு வருகிறேன். இப்ப நான் என்னை பார்க்கணும், நீங்க உங்களை பார்க்கணும். சகோதர சகோதரிகளே,
அப்படியாக இருக்கும்போது அப்ப இது ஒரு சுயநல கோட்பாடை நமக்கு வெளிப்படுத்தாம இது ஒரு தற்பரிசோதனைக்குரிய ஒரு கருத்தாக நாம மேல் நோக்கி பார்க்கணும். ஏன்னா சகோதர சகோதரிகளே, முதலாவது நாம நம்முடைய சொந்த நடத்தையை கவனிக்கணும். ஏன் கர்த்தர் இயேசு மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல ஒரு விஷயத்தை அவர் பேச வேண்டிய அவசியம் அங்க ஏற்படுது. என்னன்னா, அதாவது நீ முதலாவது உன் கண்ணில் இருக்கிறத என்ன பண்ணு, அந்த ஒரு உதிரத்தை எடுத்துரு. அதுக்கு பிற்பாடு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாயாக. காரணம் என்னன்னா, அங்க என்ன விஷயம் நடக்குதுன்னா, ஒரு நபர் தன்னுடைய சுய இருதயத்தினுடைய நிலைப்பாடை கவனிக்க அவர் தவறுகிறார். தான் ஒரு குற்றவாளியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை கவனிக்காமல் மற்றவருடைய சிறு குற்றங்களை அவர் பார்க்க முற்படுகிறார். அப்ப கர்த்தர் அங்க உணர்த்துற சத்தியம் என்னன்னா, முதலாவது உங்களுடைய இருதயத்தின் நிலையை நீங்க என்ன பண்ணுங்க, சீர்தூக்கி பாருங்க. அப்ப தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல நீங்க உங்களுடைய இருதயத்தின் நிலையை பாருங்க சகோதர சகோதரிகளே. அப்ப ஏன் அப்படின்னா, நம்முடைய சொந்த மனநிலையை நாம நன்றாக அறிந்து கொண்டால், நம்முடைய நிலையை நாம் நன்கு புரிந்து கொண்டால், மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிடுவதிலும் நியாயம் தீர்ப்பதிலும் ரொம்ப ஞானமா நாம நடந்து கொள்ளும். அதான் சொல்ல, ஞானமாக நடந்து கொள்ள பார்த்து. அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப முதலாவது நம்முடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல நாம கவனம் கொடுக்கும் போது நம்முடைய இருதயத்தின் நிலைப்பாடுகளை நாம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் சகோதர சகோதரிகளே. இதுல ஒரு மிகப்பெரிய வஞ்சனை என்னன்னா, நம்முடைய இருதயத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்குது என்று தெரியாமல் மற்றவருடைய இருதயத்தின் நிலையில் ஆராய்ந்து பார்க்க நம்முடைய மனம் விரும்புவது பாத்தீங்களா, மிகப்பெரிய வஞ்சனை சகோதர சகோதரிகளே. பாருங்க, நம்மையே நாமே ஏமாற்றி கொண்டு வாழ்கிறோம் என்பது எவ்வளவு பெரிய வஞ்சனை. அது யோசிச்சு பாருங்க. அப்ப நம்முடைய இருதயத்தின் நிலையை நாம என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, கவனம் கொடுக்கணும். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரத்துல கூட சில விஷயங்கள் அவர் சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, 1 தெசலோனிக்கர் 5:13 14வது வசனம். 1 தெசலோனிக்கர் 5:14 என்ன சொல்லுவார்னா, மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாய் அங்க இருங்கள். இங்க சொல்லும் போது அவர் இதே வசனத்தை நாம என்ன செய்யறோம்னா, திருவிழியமுடைய வேதத்துல வாசிக்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5:14. அங்க வசனம் எப்படி சொல்லுவார்னா, அன்பர்களே, நாங்கள் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே, சோம்பேறிகளுக்கு அறிவு புகட்டுங்கள். சோம்பேறிகளுக்கு அறிவு புகட்டுங்கள். யார் அந்த சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லுவார்னா, அவர்கள் எப்படிப்பட்டவர்களா சபைகளுக்குள்ள இருப்பாங்கன்னா, அவர்களுடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் மற்றவர்களாக இருந்துட்டு மற்றவங்களுடைய விஷயத்துல தேவையில்லாம போய் தலையிடுதல் செய்துட்டு இருப்பார். மற்ற அலுவல் காரியம், நீங்க அந்த வசனம் அந்த அதிகாரத்துக்குள்ளே போனீங்கன்னா அநேக வசனங்கள் இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் வாசிக்கிறதுக்கான நேரம் இருக்காது. அப்ப அதுதான் சொல்ற. அதாவது என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி சில சோம்பேறிகள் இருப்பாங்க. அவங்க வேலையே என்னன்னா, அவங்க இருக்கிற அவங்களுடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சி, இல்ல ஒருவேளை அவங்க சார்ந்திருக்க சபையினுடைய ஐக்கியம், அங்க இருக்கிற நிலையில தங்களுக்கான பங்களிப்பு எதையும் செய்யாம மற்றவர்கள் விஷயத்துல அவர்கள் தலையிடுவார்கள். சில சமயங்கள்ல தாங்கள் சார்ந்த இருக்கிற ஐக்கியத்துக்குள்ளவே அவர்கள் இருந்துட்டு மற்றவங்களுடைய விஷயங்கள்ல தேவையில்லாமல் தலையிடுதல் அங்க செய்துட்டு இருப்பாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இதன் மூலம் அவருடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சி பாதிப்புக்குள்ள கடந்து போகும். அப்ப இங்க அப்போஸ்தலனுடைய ஆலோசனை என்னன்னா, நீங்க முதல்ல உங்களுடைய இருதயத்தின் நிலையை பாருங்க. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை முதல்ல அது எப்படி இருக்கு, அதுல ஏதாவது மாம்சம் வெளிப்படுதா, அதுல எதனா பெருமைக்குரிய எண்ணங்கள் இருக்கா, மேட்டிமைக்குரிய சிந்தைகள் இருக்கா, தெய்வீக நீதிக்கும் அன்புக்கும் எதிரான மனப்போக்கு உண்டாயிருக்கா, முதல்ல நீங்க பாருங்க, செக் பண்ணுங்க.
முதல்ல உங்களுடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுங்க. பிற்பாடு என்ன செய்யலாம்? மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்மளால முடிந்த பங்களிப்பு நாம உதவி செய்யலாமே. அப்போ இங்க அந்த விஷயங்களை அவர் மேற்கோள் காட்டும் போது உங்களுடைய இருதயத்தின் நிலையை நீங்க முதலாவது அங்க கவனிங்க. சரிங்களா? சரி, அப்படியாக இருக்கும்போது சகோதர சகோதரிகளே, நடைமுறையான சில ஆலோசனைகள் என்று நாம பார்க்கும்போது சில நேரத்துல தேவையுள்ள பிரச்சனைகள்ல நாம தலையிடுவது, அதாவது சில சமயங்கள்ல தேவையுள்ள பிரச்சனைகள்ல நாம தலையிடுவதன் மூலமே நம்ம அதிகப்படியான ஆபத்தான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடுகிறது. சில பிரச்சனை வரும், அதுல நம்ம தலையிட்டு வேண்டிய சத்தியத்தினுடைய ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். அப்படி தேவையுள்ள பிரச்சனைகளை தலையிடுறதே நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வருது. இப்படி இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடும் போது அது இன்னும் எவ்வளவு அதிக பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிறது தேவனுடைய பிள்ளைகள்ல அநேகர் அனுபவங்கள் மூலம் நன்கு உணர்ந்திருப்பார்கள். தேவையுள்ள பிரச்சனைகளை தலையிடுவதே நமக்கு அதிக பிரச்சனைகளை கொண்டு வரும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை எவ்வளவு அதிகம் அது கொண்டு வரும் என்பதை தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் தங்கள் அனுபவங்கள் மூலம் உணர்ந்து இருக்கிறதுனால அதுல சில அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டு அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். சரிங்களா? ஆக சகோதர சகோதரிகளே, ஏன்னா ஒரு குறிப்பான விஷயங்களை இங்க பார்க்கும்போது ஒருவேளை நாம நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுக்கலன்னு வச்சுங்கோ, அதற்குரிய வேலைகளை நாம செய்யல. ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவேளை தேவனுடைய ஊழியம் எந்த ஒரு ஊழியத்திலும் நம்முடைய பங்களிப்பு இல்லை, ஒருவேளை நாம எந்த ஒரு ஊழியத்தையும் செய்யாம இருக்கிறோம்னா, ஒண்ணு நம்ம கையில தேவனுடைய வேலையும் இல்லை, ரெண்டு நம்முடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் இல்லை அப்படின்னா, ஆனா நம்ம ஒரு வேலை செய்துட்டு இருப்போம், ஆனா அந்த வேலை என்னவாக இருக்குன்னா தேவையில்லாத ஏதோ ஒரு வேலையில நாம கவனம் செலுத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய கையில தேவனுடைய ஊழியமும் இல்லை, நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனமும் இல்லை. அப்ப தேவனுக்கு அடுத்து இந்த ரெண்டு விஷயமே நாம செய்யல அப்படின்னா அப்போ வேற ஏதோ கவனம் எடுத்துட்டு இருக்கு. இது நேரத்தை வீணடிக்க செய்யுது. யோசிச்சு பாருங்க சகோதர சகோதரிகளே. அப்போ நம்முடைய நேரங்கள் எப்படி வீணாகுதுன்னா பெரும்பாலும் மற்றவர்களுடைய விஷயத்துல தேவையில்லாமல் தலையிடுவதுதான். ஏன்னா பொதுவாக சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்க வேண்டியதா இருக்குது. இதுல தேவையில்லாம சந்திக்கிற பிரச்சனைகள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எதனால உண்டாகுதுன்னா இந்த வாயின் வார்த்தைகள்னால அநேக பிரச்சனைகள் உண்டாகுது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதன் மூலம் அநேக பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்கிறார். சிலது தேவையுள்ள பிரச்சனைகள் இருக்கு, அதுல சந்திக்கணும், அதுக்குள்ள போகணும், பேசணும், செய்யணும், அது வேற. ஆனா இன்னொரு பிரச்சனை எதனால வருதுன்னா, தங்களுக்கு தேவையில்லாத தங்களுடைய எல்லைக்குள்ள உட்படாத பிரச்சனைகளை தலையிடுவதுதான் அநேக பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. இதுல பொதுவா இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட நபர்களுக்கு பேர் என்னன்னா சமூக சேவகர்கள். எல்லா விஷயத்திலும் போய் தலையிட்டு பிரச்சனைக்கு ஆளாயிட்டு இருப்பார். அந்த மாதிரி பைபிள் ஸ்டூடெண்ட்ல நாம யாரும் சமூக சேவகர்கள் கிடையாது. எல்லாரையும் சீர்படுத்துற வேலை, எல்லாரையும் ஒழுங்குபடுத்துற வேலை நம்ம வேலை கிடையாது. என்ன சொல்றாருன்னா தேவனுடைய ஆலோசனைகள் என்னன்னா, முதல்ல நீங்க உங்களை சீர்படுத்துங்க, முதல்ல உங்க குறைகளை பாருங்க, முதல்ல உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுங்க. பிற்பாடு நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களை சார்ந்து இருக்கிற மற்ற சகோதர சகோதரிகளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உங்களால என்ன பங்களிப்பு செய்ய முடியுமோ ரெண்டாவது அதன் மேல நீங்க கவனம் கொடுங்க. முதல்ல உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுங்க. அதுக்காக நீங்க சுயநலமா இருந்துடாதீங்க. நான் என் ஓட்டம் என்னுடைய தனி இது அதையே நான் அப்படி இருக்காதீங்க. உங்களுடைய மனநிலை, இருதயத்தின் நிலை, உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல கவனம் கொடுங்க. அதே சமயத்துல மற்ற சகோதர சகோதரிகளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பு என்னமோ அதை முழுமையாக நீங்க செய்யுங்க.
அதற்காக அவங்களுடைய வளர்ச்சியில நீங்க கவனமற்றவர்களாக இருந்துடாதீங்க. அது கூட ஒரு விதத்துல சுயநலம் தான், ஒரு விதத்துல செல்ஃப் யூஸ் தான். நான் என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி மாத்திரமே நான் பாக்குறேன், அப்படி இல்லை சகோதர சகோதரிங்களே, சரிங்களா? அதே சமயத்துல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்றவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில நம்முடைய பங்களிப்பு இருக்குது என்பதனால மற்ற சகோதர சகோதரிகளுடைய தனிப்பட்ட உரிமைகளின் தனித்தன்மைகளும் மீறி நடக்கிறவர்களா நாம காணப்பட்டுடக்கூடாது. ஏன் நமக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எந்த விஷயம் வழிவகுக்குதுன்னா, சில சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், நெருக்கடிகள் இருக்குதான். ஆனா அவர்களாக தங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற சிரமங்களுக்கும் ஒரு ஆலோசனைகளை கேட்க முன் வரும் வரையிலும் நாவாக சென்று உள்ள போய் தலையிடுவது என்பது அது இன்னும் அநேக பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். எந்த வகையிலும் அவர்களுடைய தனித்தன்மைகளும் உரிமைகளும் நாம மீறிடக்கூடாது. அவர்களாக விரும்புற வரையிலும் அந்த விஷயத்துல நாம உள்ள போகக்கூடாது. ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகள் ஒருவேளை இதை மீறி ஒருவேளை நடப்பார்களானால், தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்துல வாலண்டியரா போய் தலையிடுவார்களானால், அவர்களுடைய சொந்த மனநிலைக்குள்ள சில பிரச்சனைகள் உண்டாயிடும். இது பொதுவாக மருத்துவ ரீதியாகவே நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் தான். ஒரு மனுஷர்கள் தங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிடுவார்களானால் அவர்களுடைய மனதுக்குள்ள மனநிலையில சில பாதிப்புகள் உண்டாகும். ஒண்ணு என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்களுடைய நேரங்கள் வீணாயிடும் மற்றவர்கள் விஷயத்துல தேவையில்லாம தலையிடுவதன் மூலம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சிலர் மத்தியில அவர்களுக்குள்ள சில மனஸ்தாபங்கள் உண்டாயிடும். அதே சமயத்துல அந்த குறிப்பிட்ட நபருக்கு மன அழுத்தங்கள் உண்டாயிடும். த மைண்ட் பிரஷர், மன அழுத்தங்கள் உண்டாகும். இன்னும் சொல்லிட்டா, ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவர்கள் உள்ள போகும்போது அது அவர்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு அது வழிவகுத்துரும். சில நேரங்கள்ல இது போன்ற செயல்கள் அந்த குறிப்பிட்ட நபருடைய சுய நினைவையும் இழக்க செய்திடும். ஏன்னா மன அழுத்தங்கள் சில சமயங்கள்ல இந்த மன அழுத்தத்தினுடைய உச்சபட்சம் தான் ஒரு மனுஷனை மரணத்துக்கு நேராக கொண்டு போயிடுது. ஒரு சில மனுஷர்களை மென்டல் ரீதியா பைத்தியங்களா கொண்டு போயிடுது, சுய நினைவை இழக்க செய்திடுது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடுவதும், இந்த மூளைக்கு ஒரு அளவுக்கு மேல தேவையில்லாத விஷயங்களை அதுல நிரப்புறதுமே மன அழுத்தங்களுக்கு வழிவகுக்குது. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இது நடக்கும். காரணம் என்ன? உங்களுக்கு அடுத்த விஷயத்துல தேவையில்லாம நீங்க போய் தலையிடுறதுதான். ஆக சகோதர சகோதரிகளை, ஏன்னா உண்மை என்னன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல நாம கவனத்தை கொடுக்கணும்னு ஆரம்பிச்சுட்டா பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா அதுக்கே அவ்வளோ நேரம் தேவைப்படுதுங்க. காரணம் என்னன்னா, நம்முடைய நிலைய நமக்கு சரியா தெரியறது இல்லை. அப்ப இதை நன்கு புரிந்து கொண்டு நடக்கணும்னா இதுக்கே எவ்வளவு கவனம் வேண்டியதா இருக்குது. ஆக சகோதர சகோதரிகள், அவ்வளவு சுலபம் அல்ல. நாம நம்மையோ நடத்தி கொண்டு மற்றவர்களையும் ஆவிக்குரிய விஷயத்துல நடத்துகிறது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல, கடினமான வேலைகள் தான். ஆக தேவனுடைய ஜனங்கள் இந்த விஷயத்துல புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஒண்ணு தங்களுடைய சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியின் மேல, சொந்த இருதயத்தின் நிலை மேல கவனம் கொடுக்கணும். ரெண்டாவது, அதுல சரியாக இருக்கிறோம் அப்படின்னா மற்றவர்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நம்முடைய பங்களிப்பு என்னமோ அதை நிறைவாக செய்யணும். அதிலும் அவர்களுடைய உரிமையும் தனித்தன்மையும் நாம மீறக்கூடிய அளவுக்கு அவங்க விஷயத்துல தலையிட்டுடக்கூடாது. இது ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதே சமயத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருது சகோதர சகோதரிகள் மத்தியில அப்படின் போது, ஒருவேளை அதுல தலையிடக்கூடிய சூழல் அமைது, வாலண்டரியா அவர்களாவே செய்யறாங்க அப்படின்னா, நம்ம அங்க என்ன கவனிக்கணும்னா, ஒருவேளை அந்த பிரச்சனை தேவனுடைய சத்தியத்திற்கும் அவருடைய நீதிக்கும் இசை உள்ளதா இருக்கா, அதன் அடிப்படையில அந்த பிரச்சனை உண்டாயிருக்குதா, சத்தியத்தை நிமித்தம் அந்த பிரச்சனை உண்டாயிருக்குதான்னு பார்த்துதான் ஞானமா போய் அதுல தலையிடணும். ஒருவேளை ஞானம் இல்லாம போய் அதுல தலையிட்டுட்டா அது கூட பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். ஆக சகோதர சகோதரிகளே, ஒருவேளை அநேக விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தா கூடுமான வரையிலும் நம்முடைய
தலையிடுதலை குறைத்து கொள்வது மிக நலனாக இருக்கும். அதே சமயத்துல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல சகோதர சகோதரிகள் ஒரு உரிமை மீறல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது கோல்டன் ரூல் அனுமதிக்கிறது இல்லை. தேவனுடைய அன்பின் பிரமாணம் எதனா, ஒவ்வொரு சகோதரன் சகோதரியிடத்திலும் தேவனுடைய பிள்ளைகள் பழகுவதிலும், அவர்களோடு கலந்து இருப்பதிலும், பேசுவதிலும், ஐக்கியம் கொள்வதிலும் ஒரு அளவு இருக்கு. ஒரு அளவோடு அவர்களோட பழகணும், ஒரு அளவோடு அவர்களோட பேசணும், ஒரு அளவோடு அவர்களுடைய விஷயத்துல தலையிடணும். அளவை மீறி இதுல நாம தேவனுடைய பிள்ளைகள் கண்மூடித்தனமா செய்யற ஒரு செயல் என்னன்னா, அன்புன்ற பேர்ல அவங்க மேல எனக்கு அக்கறை இருக்குதுன்னு நினைக்கிற நினைப்புல என்ன செய்வாங்கன்னா, ஒரு அளவை கடந்து மற்றவர்களோட பழகுவது, நெருங்குவது, அவர்களோட அதிக நேரம் செலவழிப்பது, இது ஒரு வகையில தடையானதாக இருக்கும். ஆக சகோதர சகோதரிகளே, ஏன்னா இத உலக நீதி, உலக சட்டங்களே இதை மதிக்குது. என்னன்னா, மற்றவருடைய உரிமைகளே தனித்தன்மைகளும் அது ஓரளவுக்கு மேல உலகம் அதை என்ன பண்றது இல்லை, தலையிடுறது இல்லை, அதை எடுத்துக்கிறது இல்லை, உரிமை எடுக்கிறது இல்லை. சரிங்களா? ஆனா இன்னைக்கு பொதுவா தேவனுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல இது ரொம்ப பின்தங்கிதான் இருக்குதுங்க. பின்தங்கிதான் இருக்குது. ஒரு அளவோட தான் பழக்க வழக்கங்கள் இருக்கணும் தேவனுடைய ஜனங்களுடைய விஷயத்துல. ஒருவேளை நீங்க ரொம்ப நெருங்கி பழகிட்டீங்கன்னா சில சமயங்கள உரிமை மீறல் நடக்கும் போது அதனாலே சில பிரச்சனைகள் உண்டாகும். அதனால என்னன்னா, தேவனுடைய அன்பின் பிரமாணம் எந்த அளவு வரையிலும் சகோதரத்துவத்துக்குள்ள பழகுதல், பேசுதல், அணுகுமுறை வைத்தல அது அளக்கிறதோ அந்த அளவுக்குள்ளதான் நாம கையாளணும். ஆக சகோதர சகோதரிகளை, ஏன்னா அன்பின் பிரமாணமும் இதுதான் நம்ம கற்றுக் கொடுக்குது. அப்ப என்ன செய்திடக்கூடாது? ஏன்னா அநேகருக்கு இது புரிய மாட்டேங்குது. தேவனுடைய பிள்ளைகள் தான் பாருங்க, ஒரு சிலருக்கு உணவு பரிமாறுற விஷயத்துல கூட தேவனுடைய பிள்ளைகள் பலவந்தப்படுத்துறாங்க, கட்டாயப்படுத்துறாங்க. காரணம், சகோதர அன்புன்ற கண்மூடித்தனமான வார்த்தைகள் அதுக்குள்ள பயன்படுத்துறாரு. செய்திடக்கூடாது சகோதர சகோதரிகளே. ஒரு சகோதரனா ஒரு ஊழிய யாரோ ஒரு சகோதரன சகோதரி நம்ம உபசரிக்கிறோம்னா, பட் அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறத, அந்த விருப்பத்தை மதிக்கணும். அதுதான் தனித்தன்மையை மதிக்கிறது, அவர்களுடைய உரிமையை மதிக்கிறது. அப்ப உரிமை மீறல் இதுல என்னன்னா, பலவந்தமா அவங்கள சாப்பிட வைக்கிறது, பலவந்தமா அவங்களுக்கு பிடிக்காத செய்ய வைக்கிறது. இது ஒரு விதமான கண்மூடித்தனமான அன்பு சகோதர சகோதரிகளே. உலகத்தானே இந்த விஷயத்துல தெளிவா இருப்பாங்க. ஒரு அளவுக்கு மேல அவங்களுடைய விருப்பம் என்னமோ அதை சாப்பிட்டுட்டோம். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் ஏன்னா இது அன்புன்ற பேர்ல தான் செய்யறாரு, தெரியாது, அவருக்கே தெரியாது, பட் இட்ஸ் ராங் அது. அப்போ ஒரு உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள் மத்தியில உரிமை மீறல் செய்யக்கூடாது என்று வரும் பொழுது, ஒழுக்க ரீதியாக, பழக்கம் ரீதியாக, இல்ல ஒருவேளை அவர்களுடைய வீட்டுக்கு போக்குவரத்து வைக்கிற விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு அளவை கடைபிடிக்கணும் பாருங்க. ஏன்னா இதுல ஏன் பிரச்சனை வருது சொல்றாருன்னா, ஏன்னா ஒருவேளை நீங்க ஒரு அளவு கடந்து உங்களுடைய சகோதர சகோதரியோட நீங்க ஐக்கியம் வச்சிட்டீங்கன்னா, சத்தியம் என்று வரும்பொழுது, தேவனுடைய நீதி என்று வரும்பொழுது உங்களுக்குள்ள பிளவுகள் உண்டாயிடும். ஏன் அப்படின்னா, உங்கள் பழக்க தோஷங்கள் சத்தியத்துக்கான முக்கியத்துவங்களை ஒதுக்கி விட்டுடும். அதனாலதான் சொல்றேன், ஏன்னா அன்பின் பிரமாணம் ஒருபோதும் தேவனுடைய நீதியை ஒதுக்கிட்டு அங்க வேலை செய்யாது. ஆக சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை நாம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும்னா இந்த விஷயத்துல நாம ஞானமா நடக்கணும். நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி, அதுல விழுந்து போன நம்முடைய மனதின் நிலைப்பாடு, அதை கவனிக்கணும். அதே சமயத்துல மற்றவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில நம்முடைய பங்களிப்பு செய்யணும். அதே சமயத்துல அதுல ஒரு எல்லை வரம்பு இருக்கு, அவர்களுடைய உரிமைகளே தனித்தன்மையிலையும் தலையிடுவதில் ஒரு எல்லை வரம்பு இருக்கு என்பதையும் நாம அங்க உணர்ந்து கொள்ளணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் நம்மை சார்ந்து இருக்கிறவர்களுடைய பலவீனங்களிலும், நம்மை சுற்றி உள்ளவர்கள் இருக்கிறவர்களுடைய பலவீனங்களிலும் இயன்ற மற்ற தெய்வீக இரக்கத்தையும், ஒருவேளை அவர்களுடைய விஷயத்தையும் தீர்ப்பு செய்வதிலும் பொறுமையான தன்மையை நாமோ கையாள வேண்டியவர்களாக அங்க காணப்படணும். அதாவது மற்றவருடைய பலவீனத்துல இரக்கத்தையும் அவர்களுடைய குற்றங்களை காண்பதிலையும் கொஞ்சம்
பொறுமையா நம்முடைய விஷயங்களை நம்ம கையாளணும். ஏன்னா சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு விழுந்து போன இந்த ஆதாமுடைய சந்ததி, சரிங்களா, அது முழுவதுமாக என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா, மென்டலி, மாரலி, பிசிக்கலி, அதாவது மன ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் சரீர ரீதியாகவும் அது பரிபூர்ண தன்மையை அங்கே எழுந்திருக்கிறது. இதை பொதுவாக இந்த மனுக்குலம். சோ இதே மனுக்குலத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆதாமுடைய சந்ததியில தான் நாமளும் வந்திருக்கிறோம். இந்த ஆதாமுடைய சந்ததி விழுந்து போன இந்த ஜென்ம சுபாவத்தை தான் புதிய சிருஷ்டிகளாக நாமளும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்குள்ளவும் இந்த பலவீனம் இருக்கு, நம்மை சார்ந்திருக்கிற சகோதர சகோதரிகளிடத்தில் இந்த பலவீனம் இருக்கு, நாம குடிக்கொண்டிருக்கிற மாம்சீக குடும்பத்தார் அயலகத்தார் எல்லாரிடத்திலும் இந்த பலவீனம் இருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குன்னா சகோதர சகோதரிகளை, மற்றவர்களுடைய பலவீனங்களை ரொம்ப பெருசுப்படுத்த நினைக்கிற நம்முடைய மனப்போக்கு என்ன செய்யணும்னா, முதலாவது நம்மிடத்துல இருக்கிற பலவீனங்களை கண்ணோக்கி பார்க்கணும். அப்படி கண்ணோக்கி பார்க்கும்போது நம்முடைய பலவீனத்துல எந்த அளவுக்கு தேவனுடைய கிருபை நிரப்பப்படுகிறதோ, தேவனுடைய கிருபை எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணதோ, எந்த அளவுக்கு தேவனுடைய இரக்கம் நம்மை தாங்கி நாள் வரையிலும் வழிநடத்தி கொண்டு வருகிறதோ, அதை நாம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து உணர்ந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா, நம்முடைய பலவீனங்கள்ல ஒருவேளை தேவன் நீதியை சரிகட்ட நினைப்பாரானால், ஒருவேளை நீதியை நம் முன் வைப்பாரானால், கண்டிப்பா இந்த ஓட்டத்துல நாம் ஒருத்தராலும் நிலை நிற்க முடியாது. காரணம், தேவன் நம்முடைய பலவீனத்துல, நம்முடைய குறைகள்ல அவர் இம்மட்டுமாக அந்த இரக்கம் பாராட்டிட்டு கொண்டு வரார். சோ இந்த சிந்தை உடையவர்களாக இருந்து தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதே உடன் சரீர அங்கங்களுடைய பலவீனங்கள் குறைகள் அதுல என்ன பண்ணணும்னா, அதே இரக்கத்தை அவர்கள் அப்ளை பண்ணணும், காண்பிக்கணும். ஏன் அப்படின்னா சகோதர சகோதரிகளே, ஏன்னா தேவன் அப்படிதான் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு நாம நன்றி என்று சொல்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குன்னா, தேவனிடத்துல எதைய நாம பெற்றுக்கொண்டதற்காக நன்றி சொல்றோமோ அந்த வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் எப்ப நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுதுன்னா, தேவனிடத்துல எதைய பெற்றுக்கொண்டதுக்காக நன்றி சொன்னோமோ அதே விஷயத்த நாம மற்றவர்களுக்கு செய்யறோம் பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் அந்த நன்றி உணர்வு நிறைவேறுது. ஆனா நாம் அநேகர் என்ன செய்வோம்னா, தேவனிடத்துல பெற்றுக்கொண்டதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருப்போம். ஆனா தேவன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நீங்க நன்றி சொல்றவர்களாக இருந்தால் ஒன்னு செய்யுங்க, நான் உங்களுக்கு எதைய செய்தனோ அதை நீங்க மற்றவர்களுக்கு செய்யுங்க. ஏன்னா சகோதர சகோதரிகளே, தேவனுடைய நீதி இப்படிதான் வகுக்கப்பட்டிருக்குது. மற்றவர்களுக்கு நாம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கும் செய்யப்படும். இதுல தெய்வீக நீதியின் மாற்றங்கள் என்பது ஒன்றும் அல்ல. புரியுதுங்களா? அப்ப என்னதான் செய்யணும்னா, நம்ம மேல தேவனை அனுதாபப்பட வேண்டும் என்று நாம் அவர் சமூகத்துக்கு போய் நிக்கிறோமோ, அப்பா என்ன மன்னிச்சிருங்க, நான் பாவம் செஞ்சிட்டேன், குற்றம் செஞ்சேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் மேல கொஞ்சம் அனுதாபப்படுங்கப்பா. இதே மனப்போக்கு தான் மற்றவருடைய பலவீனத்திலும் அந்த அனுதாப எண்ணம் வரணும். நாம மற்றவருடைய கழுத்தை பிடிச்சா தேவனுடைய நீதி நம்ம கழுத்தை பிடிக்கும். சகோதர சகோதரிகளே, இப்ப புரியுதுங்களா? உங்க சொந்த வேலையை பாருங்க, உங்க சொந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை பாருங்க, உங்க இருதயத்தின் நிலையை பாருங்கன்னா இவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்க. யோசிச்சு பாருங்க சகோதர சகோதரி. அப்படி மீறிட்டா உரிமை மீறல் நடக்கும். இங்க நம்முடைய நிலையை நாம கவனிக்க தவறிட்டா, அதே சமயத்துல மற்றவருடைய குற்றங்களை கையாளுறதுல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏன்னா சிலர் என்ன பண்ணிடுவோம்னா, ஒரு குற்றன்ற விஷயம் நம்ம காதுல கேட்ட உடனே தீர்ப்பு செய்யறதுக்கு முன் வந்துடும். இது மாம்சத்தினுடைய விழுந்து போன தன்மை. இன்னைக்கு உலகத்துல பொதுவா அந்த மாம்சம் எப்படி இருக்குன்னா, ஒரு குற்றத்தை ஒரு மனுஷன் செய்யறான், அது பெரிய குற்றம் சிறிய குற்றம் நல்லா மனிதர்கள் பிரித்து பாக்குறாங்க. ஆனா உடனே அந்த மனுஷனை பிடிச்சு சிலரெல்லாம் அடிச்சே கொண்டு போடுறானுங்க இந்த மனுஷனுங்க. இப்போ ரீசெண்டா நடந்த சம்பவங்கள் அப்படிதான் இருக்கு. ஒரு தவறு ஒருத்தன் செய்துட்டான், உடனே அவன் அடிச்சு கொண்டு போறான். கொண்டு போடுற அப்படி அவனோட இருதயத்தை கொஞ்சம் அவன் கவனிக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த விஷயத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வசனத்துல கோட் பண்றான். அது எங்கன்னா,
கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் முதல் வசனம். கலாத்தியர் 6:1. இந்த வசனத்தை நாம உங்களுக்கு இந்த திரிவில்லியமுடைய வேதத்திலே வாசிக்கிறோம். கலாத்தியர் 6:1. சகோதர சகோதரிகளே, ஏன்னா வசனத்துல அப்படிதான் இருக்கு இந்த வேதத்துல. சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டு கொண்டால், ஒருவேளை ஒரு சகோதரனா சகோதரிய நம்ம முன்னாடி ஏதோ ஒரு குற்றத்துல அகப்பட்டுட்டாங்க, தவறு செய்துட்டு இருக்கிறாங்க, ஒரு குற்றம் இழைத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த நீங்க பார்த்துட்டீங்க, அந்த குற்ற வழக்கு ஒருவேளை வருது அப்படின்னா, தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவர்களை திருத்துங்கள். தேவனுடைய ஆவி, தேவனுடைய சிந்தை, தேவனுடைய மனப்போக்கை பெற்று கொண்டிருக்கிற நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவர்களை திருத்துங்கள். ஆக்சுவலா இப்போ இந்த குற்றம் இழைத்தவரை கையாளுற விதத்துல பாருங்க, தெய்வீக தன்மை நாம கையாளப்படணுங்கிறத ஆலோசனை. ஆனா இன்னைக்கு உலகம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு மனுஷன் மேல குற்றம் வந்த உடனே தண்டிக்கிறதுக்கு தான் உடனே முற்படுறானே தவிர திருத்துறதுக்கு இல்ல. ஆனா அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா சகோதர சகோதரி, ஏன் வசனங்கள்ல நம்ம மற்ற ஆங்கில வசனங்கள் இல்ல இந்த திருவிலியம் வேத வசனங்களுக்குள்ள ஏன் நாம போறோம்னா, இந்த கேஜேவோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் நாம வச்சிருக்கிறோம். ஆனா மற்றதெல்லாம் இன்னும் போய் நாம படிக்கும் போது அந்த வசனங்களுடைய விளக்கங்களை படிக்கும் போதே ஓரளவுக்கு நாம புரிந்து கொள்ளலாங்கிறதுனாலதான் மற்ற டிரான்ஸ்லேட்ல எல்லாம் போறதை தவிர இதுல விளக்கம் தப்பா இருக்குதுங்கிற அர்த்தம் அல்ல. சரிங்களா? சிலதெல்லாம் இருக்கும் தான், சில வசனங்கள் இருக்கும் தான். பட் இது என்னன்னா, மற்ற டிரான்ஸ்லேட்ல போகும்போது கொஞ்சம் படிக்கும் போதே தெளிவா புரியும். அதான் சொல்றாரு, அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இப்போ இந்த சிந்தைய நாம மனசுல வச்சுட்டா, என்ன மனசுல வச்சுட்டா, உதாரணத்துக்கு ஒரு சகோதரர் ஒரு குற்றம் செய்துட்டதா, ஒரு சகோதரனா சகோதரிய குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அந்த வழக்கு வருதுன்னு வச்சுங்க. இப்ப அதை கையாளுறோம். தேவன் ஒருவேளை அந்த குற்றத்தை எப்படி கையாளுவோம் அந்த மாதிரி நம்ம கையாளணும், அதுதான் நீதி. ஆனா இன்னொரு விஷயம், நமக்கு அங்க என்ன ஒரு சோதனை இருக்குன்னா, நாமளும் இன்னும் மாம்சத்தில் தான் இருக்கிறோம். அப்படி மாம்சத்துல இருக்கும் போது அந்த இடத்துல என்ன சிந்திக்கணுங்கிறது இங்க சத்தியம்னா, நீங்க மற்றவர் என்ன குற்றத்தை செய்தாரோ அந்த குற்ற சம்பந்தமான வழக்கை நீங்க கையில் எடுக்கிறீங்க. அதை எடுத்து அதற்கு இசைவானபடி அவர் இடத்துல ஒரு அணுகுமுறையை நீங்க செய்யறீங்க, ஆலோசனையை அறிவுரைகளை ஏதோ சொல்றீங்க. ஆனா இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்க தவறாதீங்க, அந்த எதிர் நபர் என்ன குற்றத்தை செய்தாரோ அதே குற்றத்தை நீங்களும் செய்யறதுக்கு வரும் நாட்கள்ல வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுல நினைச்சுங்க. புரியுதுங்களா? நீங்க எந்த குற்றத்தை கையாள போனீங்களோ அதே குற்றத்தை வருங்காலத்துல நீங்க செய்வதற்கான சூழல், சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் அப்படிங்கறத நினைச்சு பாருங்க. அப்படி ஒருவேளை நம்ம நினைச்சிட்டா இந்த குற்றம் சாட்டப்பட்டவுடைய நபர் விஷயத்துல கையாளும் போது கொஞ்சம் பொறுமையா இருப்போம், கவனமா இருப்போம். ஏன்னா இந்த குற்றத்தை ஒருவேளை நீதி தவறி அன்பின் பிரமாணத்துக்கு எதிர்மாறாக கையாள நினைச்சிட்டோம்னா வருங்காலத்தில் இப்படிப்பட்ட குற்றங்களை நாமோ செய்ய மாட்டோம் என்பது நிச்சயம் அல்ல, செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை மறந்து போயிடுவோம். ஆக சகோதர சகோதரிகளே, இதுதான் விஷயங்கள். ஏன் மற்றவருடைய பலவீனத்துல இரக்கம் காண்பிக்கணும்? நாம பெற்று கொண்டு இருக்கிறோம் தேவனிடத்துல இருந்து அனுதாபம் வாங்கி இருக்கிறோம். ஏன் மற்றவர்கள் விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா கையாளணும்? நாம கூட அந்த தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்பதை உணர்ந்து கொள்ளணும். ஒருவேளை இதுல தவறிட்டனா இந்த பொல்லாத நாட்கள்ல நம்ம தவறான விதத்துல பயன்படுத்திடுவோம். இப்ப புரியுதுங்களா? இதை சரியான விதத்துல பயன்படுத்தணும் போது பாருங்க, இதைதான் மீட்டு எடுக்கணும். பாருங்க, இதுல ஞானம் நமக்கு எவ்வளவு அவசியமா இருக்கு பாத்தீங்களா? நேரம் எவ்வளவு அவசியம். என்ன சொல்ல, ஞானமா பயன்படுத்த வேண்டியது எவ்வளவு அவசியம் இந்த மாதிரியான செயல்கள்ல. இதெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வட்டாரத்துல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கவனிக்கப்படாத விஷயங்களாகவே காணப்பட்டுடும் சகோதர சகோதரிகளை. இது மூன்றாவது விஷயம்.
4வது விஷயம், தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுய திருப்திப்படுத்துதலை மேற்கொள்ளுதல். சுய திருப்திப்படுத்துதலை மேற்கொள்ளுதல், செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன். அதாவது இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்ன சொல்லிட்டா, ஒருவேளை நாம வெளிப்படையா சொல்லிட்டா, பெரும்பாலும் இந்த மனப்போக்கு யாருக்கு அதிகப்படியா உண்டாகுதுன்னா, தேவனுடைய கரத்தில ஊழியர்களா இருக்கிற சகோதரனோ அல்லது சகோதரிகளோ, இவர்களுக்கு இந்த சுய திருப்திப்படுத்துதலை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே ஞானமாக கண்டறிய வேண்டிய விஷயம் சுய திருப்திப்படுத்துதலை மேற்கொள்ளுதல். ஏன்னா ஒருவேளை நாம இதை கண்டறிய தவறிட்டனா, நம்முடைய சுய திருப்திப்படுத்துதலுக்கு நம்முடைய நேரங்களை நாம எடுத்துடுவோம். அப்படி எடுத்துட்டா the time waste, ஞானம் இல்லை. ஏன் இந்த சுய திருப்திப்படுத்துதல்னா, இன்னைக்கு பொதுவாக என்ன நடக்கும்னா, என்ன இந்த கடைசி காலத்தினுடைய சோதனைகள்ல இன்னும் நமக்கு தெரியும், அநேக பாடங்கள் நீங்க கூட கேட்டிருப்பீங்க. இந்த 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல எல்லாம் அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க பேசியிருப்பார். இந்த ஒரு கடைசி நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி பேசுவார். இந்த கடைசி நாட்கள்ல தேவனுடைய ஜனங்கள் மத்தியில எவ்விதமான அனுபவங்கள் அங்க கடந்து போகும். மன்னிக்கணும், 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம். அந்த வசனங்கள்ல நீங்க அநேக பாடங்கள் கூட அங்க பார்த்திருக்கலாம். அப்படி நடக்கும்போது இங்க அந்த ஒரு சுய திருப்திப்படுத்துதல் கடந்து போகும். ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகள், அதுல பெரும்பான்மையா ஊழியர்கள், எந்த வகையில் இது நடக்கும் அப்படின்னா, மற்றவர்களுடைய சுய பரிதாபத்தையும் இரக்கத்தையும் பெற விரும்ப நினைப்பது. அதாவது என்னன்னா, வாலண்டரியா போயிட்டு மற்றவர்கள் கிட்ட இருந்து தன் மேல ஒரு பரிதாபப்படணுங்க, நம்ம மேல இரக்கப்படணுங்கிற ரீதியில சில வழிமுறைகளை கையாளுவது. ஏதோ ஒரு வகையில எதையோ ஒண்ணு அவர்களிடத்துல பேசி அவர்கள் கிட்ட இருந்து தன் மேல ஒரு பரிதாபமான எண்ணத்தை சம்பாதிக்க நினைப்பது, அல்லது தன் மேல ஒரு இரக்கப்படணுங்கன்னு நினைக்கிறது. ஒருவேளை அவங்க அப்படி செய்துட்டாங்கன்னா அது நம்முடைய சுயம் ஒரு திருப்தி அடைஞ்சிரும். பெரும்பாலும் இதுல என்ன மனப்போக்குன்னா, மற்றவர்களை குற்றம் சாட்டுவதன் மூலமே இந்த சுய பரிதாபங்கள் பெற நினைப்பது. அதான் பொதுவா சொல்லவில்லைங்களா, பொதுவா சில சமயங்கள்ல ஒருவேளை ஒரு சபையில ஒருவேளை ஊழியர்கள் எலெக்ட் ஆகலன்னா பொதுவா இப்படி சொல்றது உண்டுதான். பெரும்பான்மையானவர்கள் என்னது, ஒருவேளை யாருக்கிட்ட நான் போயிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் எவ்வளவு செய்திருக்கிறேன், இந்த ஜனங்களுக்கு எவ்வளவு ஊழியம் பண்ணியிருக்கிறேன், எவ்வளவு சத்தியம் சொல்லி இருக்கிறேன், இந்த சபை உருவாக நான் தான் எவ்வளவு காரணமா இருந்தேன், இதெல்லாம் சொல்லி இந்த ஜனங்க எனக்கு எப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, இப்படி என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, என்னை ஒதுக்கிட்டாங்க. இதன் மூலம் என்ன நடக்குதுன்னா, நீங்க அந்த எதிர் நபரிடத்துல ஒரு சுய பரிதாபத்தையும் இரக்கத்தையும் நீங்க வாங்க நினைக்கிறீங்க. ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற நபர், ஆமாங்க பிரதர் உங்களுக்கு அவங்க தீமை செய்துட்டாங்க, ஆமாங்க பிரதர் உங்களை மதிக்கல. ஒருவேளை இதன் மூலம் இந்த செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன், இந்த ஒரு சுய திருப்தி அடையும் இல்லைங்களா. பட் இதை மேற்கொள்ளணும் சகோதர சகோதரி, இதெல்லாம் நாம கவனிக்கப்படாத விஷயங்கள் தான். யோசிச்சு பாருங்க. இன்னும் சில சமயங்கள்ல சிலருடைய சுய திருப்திப்படுத்துதல் எப்படி இருக்கணும்னா, மற்றவர்கள் தன்னிடத்துல நடந்து கொள்ளக்கூடிய நடத்தை தனக்கு திருப்திப்படுத்தக்கூடியதா இருக்கணும். ஏன்னா நான் தேவனுடைய பிள்ளைகள் தான் சில மெஷர்மெண்ட் வைப்பாங்க. என்ன மெஷர்மெண்ட்னா, இவர் என்னுடைய மன நோகாம பேசணும், என் மன நோகாம நடக்கணும், எந்த வகையிலும் என்னை அவர் உதாசீனப்படுத்தக்கூடாது, என்கிட்ட அன்புக்கு எதிர்மாற நடக்கக்கூடாது. இப்படி அநேக விதமான சில சுய திருப்திப்படுத்தலுக்குரிய மனப்போக்க விரும்புறது. இதுல பொதுவா எல்லாருக்கும் இந்த விருப்பம் இருக்கு. இதுல நான் ஒரு ஊழியர்களை மாத்திரம் மேற்கோள் காட்ட வேண்டாம், சபையில இருக்கிற அத்தனை அங்கங்களுக்குள்ளவும் பெரும்பாலும் இந்த மனப்போக்கு இருக்கு. என்னன்னா, மற்றவர்கள் தான் திருப்திப்படக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்ளணும். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை நாம வைப்பது கூட இந்த சுய திருப்திப்படுத்தல. அதை மேற்கொள்ளணும். ஏன்னா இந்த பொல்லாத மாம்சத்தினுடைய தன்மை என்னன்னா, நல்லா பேசினா நல்லா பழகினா அதுவும் நல்லா பேசும், நல்லா பழகும்.
ஒருவேளை நாம எதிர்மாறா பேசணும், எதிர்மாறா பண்ணணும், அதுவும் அப்படியே தான் செய்யும். இது மாம்சத்தினுடைய நீதி. அதுக்கு தான் அது என்ன சொல்லும்? யூ ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ. எவ்வளோ எவ்வளோ கேவலமா, எவ்வளோ தெய்வீக தன்மையிலிருந்து இன்னைக்கு சுய நீதியில இந்த மனுக்குள்ள நிக்குது பாருங்க சகோதர சகோதரிகளை. இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த மெஷர்மெண்ட் தான் வச்சிருக்கிறோமான்றத கவனிக்கணும். அதாவது மற்றவர்கள் நாம திருப்திப்படக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்ளணுங்கிற எதிர்பார்ப்பை மேற்கொள்ளணும். இது கோல்டன் ரூல் எந்த வகையிலும் அனுமதிக்கிறது இல்ல. அன்பின் பிரமாணமும் தெய்வீக நீதியும் இப்படி வகுக்கல. மற்றவர்கள் திருப்திப்படுத்தணுங்கிறத வேண்டாம். சத்தியத்தின் அடிப்படையில மற்றவர்களுக்கு நீங்க திருப்திகரமா என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுதான் ரூல் இருக்கு. ஆனா சகோதர சகோதரிகள், இந்த செல்ஃப் சுய திருப்திப்படுத்துதல் அது நாம மேற்கொள்ளணும். இன்னும் மற்றவர்களுடைய இருதயத்துல ஒரு பெருந்தன்மையான எண்ணங்கள் நம்மை பற்றி உண்டாகணுங்கிற நினைக்கிறது, விரும்புறது, அது மேற்கொள்ளணும் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு பெரும்பாலும் தேவனுடைய ஊழியர்களா இருக்கிற நமக்கு என்ன தோணிருதுன்னா, நாம இருக்கிற ஜனங்கள் மத்தியிலேயே பேரோடவும் புகழோடவும் அந்தஸ்தோடவும் கௌரவமோடவும் வாழ்ந்து போயிடலான்னு நினைப்பு தோணுதுங்க. எவ்வளவு மோசமான எண்ணம் பாத்தீங்களா? ஏன்னா சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் எதிர்பார்க்கறது, இதுக்கெல்லாம் விரும்பி செய்தெல்லாம் ஒரு விதமான சுய திருப்திப்படுத்துதல். அதனாலதான் யாராருக்குள்ள என்னென்ன குணங்கள் மறைஞ்சிருக்குங்கிறத தேவன் என்ன செய்யறாங்கன்னா, அவர்கள் மேல ஒரு சிறு சோதனை அனுமதிக்கும் போதுதான் வெளியே வருது சகோதர சகோதரிகளே. ஏன்னா நாம எந்த வகையிலும் சரி தேவனுக்காக செய்த ஊழியத்தை அல்லது ஊழியத்துக்காக ஜனங்களிடத்திலிருந்து எதையாவது நீங்க நான் எதிர்பார்க்கிறோம்னா, தேவனுக்காக செய்த ஊழியம் என்று நாம் அட்ரஸ் பண்றோம். ஆனா ஜனங்களிடத்திலிருந்து எதையோ ஒண்ணு எதிர்பார்க்கிறோம். அவர்கள் கிட்ட இருந்து தனக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, ஒருவேளை அப்படி எதிர்பார்ப்பு இருக்குன்னா இது ஒரு விதமான சுய திருப்திப்படுத்துதல். அப்ப என்னதான் செய்யணும்? எதையுமே எதிர்பார்க்க கூடாது. சரி, இதை மேற்கொள்ள என்ன வழி? எதையுமே எதிர்பார்க்காதீங்க. யார் இடத்திலும், எந்த நபரிடத்திலும் எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். இந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமல் போகும்போதுதான் வெறுப்புகளும் கசப்புகளும் உதாசீனங்களும் கனவீனப்படுத்துதலும் நடக்கும். ஒருவேளை நாம யாரிடத்திலும் எதுவும் எதிர்பார்க்கலன்னா நாம என்ன யாருக்கு என்ன செய்ய போறோம்? என்ன செய்வோம்னா நன்மை மாத்திரம் தான் செய்வோம். யார்கிட்ட இருந்து எதையும் நீங்க நான் எதிர்பார்க்கலன்னா அவங்களுக்கு வெறும் நன்மை மட்டும்தான் செய்வோம். எதிர்பார்த்தா நான் தீமை கூட செய்திருவோம். ஆக சகோதர சகோதரிகளை பாருங்க, ஒருவேளை இந்த விஷயத்திலேயே நாம சுய திருப்திப்படுத்துதலே கவனம் கொடுத்துட்டோம்னா பொல்லாத நாட்களுடைய விஷயத்துல நாம் கூட விழுந்து போயிட்டோம்னு அர்த்தம். அப்ப சிந்திச்சு பாருங்க, இது கொடிதான காலம். தேவனுடைய பிள்ளைகள் மேல முதல் சோதனை கடந்து போகுது. எல்லாரு மேலயும் போகுது. ஆனா எல்லாரு மேலயும் போகிற சோதனைகளுக்கு முடிவு இருக்குது. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் மேலே இப்போ போயிட்டு இருக்குது சோதனைகள். அப்ப யோசிச்சு பாருங்க சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு சுய திருப்திப்படுத்துதல் கூட நாம அங்க மேற்கொள்ளணும். 5வது விஷயம் என்னன்னா, நிலையற்ற மனநிலை அல்லது உறுதியற்ற மனநிலை. இது கூட இந்த லவோதிக்கேயா உடைய சபையின் மேல கடந்து போகிற சோதனையில இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. என்னன்னா சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்கள்ல நம்ம ஆரம்பத்துல பார்த்தபடி தேவனுடைய ஜனங்கள் மத்தியில ஒரு 2 விஷயத்துல ரொம்ப கான்பிடன்ட் வேணும், ஒரு உறுதித்தன்மை வேணும், ஒரு வளர்ச்சி வேணும். எதுலன்னா, ஒண்ணு தேவனுடைய உபதேசத்தின் மேலையும் அல்லது தேவனுடைய உபதேசத்திலும் தேவனுடைய குணலட்சணங்களில் வளர்த்து கொள்வதிலும் ஒரு உறுதித்தன்மை தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த நாட்கள்ல வேணும். அதாவது இன்னும் புரியுற மாதிரி சொல்லிட்டா, உபதேசங்கள் மேலும் ஒரு அசைவில்லாத உறுதித்தன்மை இருக்கணும். விசுவாசம் உபதேசத்தின் மேல. 2வது தெய்வீக குணலட்சணத்தை வளர்த்து கொள்வதிலும் அதுல நிலையா நிற்கிறதிலும் ஒரு உறுதித்தன்மை வேணும். ஏன்னா சோதனை இது 2த்துக்கும் தான் கடந்து வருது. அப்ப என்ன நடக்குதுன்னா சகோதர சகோதரிகளே,
இந்த ஏற்றகால அறுவடை சத்தியத்தின் மேல நமக்கு முதலாவது ஒரு தெளிவு புரிதல் வேணும். இரண்டாவது, தேவனுடைய குணலட்சணங்கள் வளர்த்து கொள்வதிலும் ஒரு தெளிவு, ஒரு நிலைத்தன்மை நமக்கு வேணும். ஏன்னா சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இதுல உறுதி இல்லாத தன்மை நாம கொண்டிருப்போமானால், ஒருவேளை உபதேசத்திலோ இல்ல தேவனுடைய குணலட்சணங்கள் வளர்த்து கொள்ற விஷயத்திலோ ஒருவேளை நிலைத்தன்மை இல்லைன்னா வெகு சுலபமா என்ன நடக்கும் அப்படின்னா, மாம்சமோ சாத்தானோ மற்ற மனித பாத்திரங்களோ நம்மளை விலை செய்திருவார். ஏன்னா சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகள் இந்த ரெண்டு மனப்போக்குல உறுதியா இருக்கணும். உபதேசத்தின் ரீதியிலும் தெய்வீக குணத்தின் ரீதியிலும் உறுதியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா வேறு விதமான எதிர்மாறான ரெண்டு மனப்போக்கு உண்டாயிடும். அதுதான் என்ன மனப்போக்குன்னா, அது அனலாவும் இருக்காது, குளிராவும் இருக்காது, ரெண்டும் மிக்ஸ் ஆன, ரெண்டும் கலந்து இருக்கிற ஒரு வெதுவெதுப்பான மனப்போக்கு தான் இன்றைய காலகட்டத்தில் லவோதிக்கேய சபை கடந்து போகுங்கிறது தான் சத்தியம். அப்ப என்ன செய்யணும்னா சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனங்கள் அவர்களுக்கு தேவை. ஏன்னா உபதேசத்தின் விஷயத்துல சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எதைய பேசினாலும் சரி, இது எல்லாம் முதலாவது தேவனுடைய வசனத்திலும், ஒருவேளை இந்த வசனத்தினுடைய வெளிச்சத்தின் மேல 7ஆம் தூதனுடைய எழுத்துக்களும் என்ன இருக்கு, ஒருவேளை சகோதரருக்கு அப்புறம் வந்த சகோதரர்களா இருந்துட்டாலும் சரி, ஒருவேளை விளக்கங்கள் எப்படி இருக்கு, தேவனுடைய வசனத்தோட பொருந்தி போகுதா, சரியா இருக்கா, அதை பார்க்கணும். ஆனா இந்த நாட்கள் என்ன நடக்கும்னா, யார் எது சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. யார் எது சொன்னாலும் கேட்டு போயிருப்பார். இப்படிப்பட்ட மனப்போக்கு உடையவர்கள் எல்லாம் வெகு சுலபமா விழுந்துருவாரு. அதே போல ஒரு தெய்வீக குணத்துல உறுதி இல்லாதவர்கள், உண்மை என்னன்னா என்ன சொல்றாருன்னா, யாரு ஒண்ணு இப்படி சொன்னாலும் இதையும் கேட்டுப்பாங்க, அவரு அதை சொன்னாலும் அப்படியே கேட்டுக்குவாங்க. என்ன மனப்போக்குங்க இது? ஒரு சுயமாக சத்தியத்துல நிலை கொள்ளக்கூடிய தன்மை இல்லாதவர்களை சாத்தானும் சரி, இந்த உலகமும் சரி, ஏன் நமக்கு மத்தியில் இருக்கிற சில ஓனாய் குணம் உடையவர்களும் சரி, வெகு சுலபமா பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க ஜனங்களை. காரணம் என்னன்னா, இந்த ஜனங்களுடைய மனப்போக்கு இப்படி என்ன நடந்துரும்னா, சத்தியத்தை பின்பற்ற வேண்டிய விஷயத்துல மனித பாத்திரங்கள் பின்னாடி ஓடி போயிட்டே இருப்பாரு. ஆனா எந்த இடத்துல சத்தியத்துக்கான முக்கியத்துவங்களை தேவனுடைய ஜனங்கள் தவிர்த்து சில மனித பாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களோ, அவங்க எங்க போய் விழுறாங்களோ அங்கேதான் இவங்க விழுவாங்க. இதுதான் சத்தியம். ஏன்னா அப்போஸ்தலருடைய காலத்துல நடந்த சம்பவங்களை அங்க கோட் பண்ணுவார். சிலர் சில மனித அந்த யூதர்களுக்கு மத்தியிலே சிலர் சொல்வார், ஒருவேளை இந்த விஷயம் தேவனால உண்டாயிருந்தா இதை யாரும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது, மனிதனால உண்டாயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு முடிவு வந்துரும்னு அநேகர் அந்த காலகட்டத்தில மனுஷர்களை பின்பற்றி போனவர்கள் ஒண்ணும் இல்லாம போயிருக்கிறாங்க. ஆனா அதுதான் சத்தியம் சகோதர சகோதரிகளே. ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகள் மனித பாத்திரங்கள் பின்னாடி நிற்கிறவர்களாக இருந்தால் இவர்கள் ரெண்டு விதமான மனப்போக்கு உடையவர்கள். அதே சமயத்துல இது போன்றவர்கள் உறுதி இல்லாத மனப்போக்கு உடையவர்கள். காரணம் என்னன்னா, அதுதான் வெகு சுலபமா சாத்தானை இவங்களை விலை செய்திருவான், சில மனித பாத்திரங்களை விலை செய்திருவாங்க. காரணம் சுய உறுதித்தன்மையற்ற தன்மைகள் இவர்களுக்குள்ள. ஏன்னா சகோதர சகோதரிகளே, இந்த இரு மனம் உள்ளவர்கள், இது தேவன் அருவருக்கிறார். The double mind person, ரெண்டு மனசு, அதான் சொல்லுவார் யாக்கோபு சொல்லும் போது, இரு மனம் உள்ளவன் கர்த்தரிடத்தில் எதையாவது பெறலாம் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படி இல்லை சகோதர சகோதரிகளே. ஒரு தேவனுடைய நீதிக்குரிய அன்புக்குரிய விஷயமா அதுல ஸ்டாண்டர்டா நிக்கணும். தெய்வீக நீதி இதை அங்கீகரிக்குது, இது அங்கீகரிக்கல, அதுல ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷன் காண்பிக்கணும். அதே போல உபதேசம் தான் டாக்டரின், நீங்க பேசுறது இதுக்கு எதிர்மாறா இருக்குது, தேவனுடைய வசனத்துல இல்ல. ஒருவேளை இது மேல 7ஆம் தூதன் பேசல, ஒன்னும் சத்தியம் இல்லை, அல்லது வேற யார் கருத்து சொன்னாலும் சரி வசனத்துக்கு இசைவா இல்லை. ஆனா அந்த மாதிரி இல்லை. ஆனா சகோதர சகோதரிகள, உலகம் முழுவதும் இன்னைக்கு
பல லட்சக்கணக்கான வேத மாணாக்கர்கள் பேர் இருக்குது. ஆனா அநேகர் சங்காரம் ஆயிட்டுகிறார். எந்த வகையிலனா தேவனுடைய உண்மையான உபதேசத்தின் மேல விசுவாசம் இல்லாதவர்களா தான் காணப்படுறார். இன்னைக்கு சாத்தான் விழுங்கிட்டுக்கிறார். ஆனா அதே தான் இன்னைக்கு கூட ஒருவேளை தேவனுடைய ஜனங்கள் மத்தியில கடந்து போகிற சோதனையில அவர்கள் எதற்காக நிற்கிறாரு. அதனாலதான் நாம கவனிக்கணும், சத்தியத்திற்காக நிற்கிறோமா, சகோதர சகோதரிகளுக்காக நிற்கிறோமா? அன்புன்ற பேர்ல சத்தியத்தை ஒதுக்கி யார் பக்கம் நிக்கிறோம், அது நாம கவனத்துல கொள்ளணும் சகோதர சகோதரிகளை. அப்ப இந்த ஒரு நிலையற்ற மனத்தன்மை தேவன் அங்க அங்கீகரிக்கிறது இல்லை. ஏன்னா வசனங்கள்லயே அப்போஸ்தலருடைய ஆலோசனைகளே என்னன்னா, நீங்க எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து என்ன பண்ணுங்கன்னா நலமானதை பிடித்து கொள்ளுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிற உரிமையும் பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு போறது இல்லை. தேவனுடைய ஜனங்களுக்கு இது அழகே கிடையாது. சொன்னது இருக்கா, உள்ளோ வசனத்துல இருக்கா இல்லைங்க. அவர் பெரிய மூத்த சகோதரர், நீங்க யாரானா இருங்க, சொன்னது இருக்கா இங்க? அப்போஸ்தலன் பவுல் பேசினதையே ஜனங்க இருக்கா வேதத்துல, பழைய ஏற்பாட்டுல இருக்குதான்னு போய் பார்த்த ஜனங்க அந்த காலத்துல கர்த்தர் இயேசு கூட எப்படி பேசினார் தெரியுங்களா? பழைய ஏற்பாட்டுல எந்த தீர்க்கதரிசி பேசி இருக்கிறாரோ அதை எடுத்து அந்த இஸ்ரேல் ஜனங்கள் முன்னாடி சொல்லுவா. பாருங்க, ஏசாயா சொல்லி இருக்கிறாரு, இவரு சொல்லி இருக்கிறாரு, எடுத்து காமிக்கிறார். அப்போ ஜனங்கள் கூட பாக்குறாரு, வசனங்கள் பாக்குறாரு. கர்த்தர் பேசினது சரி, அப்போஸ்தலர்கள் பேசினதே ஜனங்கள் திரும்பி அங்க போய் பாக்குறாரு. இவங்க சொன்னது அங்க இருக்குதான் இல்ல இருக்கிறதா சொல்றாங்களாங்கிறதே கவனிக்கிறாங்க. ஆனா நாமோ அவர் யார் சொன்னாலும் கேட்டுட்டு போயிட்டே இருக்கிறதா வேலை. இது நாட்கள் இது இல்லை எப்படி வீணாகுதுன்னா, சுயமா படிக்கிறதோ சுயமா படித்து பார்க்கறதோ கவனிக்கிறதோ இல்லாம போகும்போதுதான் இப்படி நிலையற்ற மனநிலையில இருக்கிறவர்கள் தான் சீக்கிரத்துல சூறையாடிடுவாங்க. சாத்தான் சூறையாடிடுவார். அதனால்தான் தேவன் கூட சொன்னார், இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொன்ன அதே சத்தியம் தான், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரம் ஆகிறார்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த ஜனம் பாருங்க, இன்னைக்கு 200 கோடிக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ ஜனங்கள் பெயரளவுல இருக்கிறாங்க, தெரியல அவங்களுக்கு. ஆனா இன்னைக்கு சங்காரம் ஆயிட்டு இருக்கிறாங்க பெரு பெரு ஊழியக்காரர்களால. இன்னைக்கு அதே சோதனைகள் தான் இங்க பைபிள் ஸ்டூடெண்ட் மேல கூட கடந்து போகும். இன்னைக்கு சத்தியத்தோட அறிவில தேவனுடைய பிள்ளைகள் தெளிவா இல்லைங்கன்னா சில மனித பாத்திரங்களே சாப்பிடுவாங்க நம்மள சகோதர சகோதரிகளே. ஆக இன்றைய காலங்கள் வரும்போது, ஏன்னா இந்த நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும்னு வரும்போது சூழல் இப்படி இருக்கு. அப்ப எப்படி நாம பயன்படுத்துறோம், இதை எப்படி நாம கையாளுறோம்? அதனால இந்த 2 விதமான, அதனாலதான் எலியாவுடைய காலத்துல எலியா இந்த இஸ்ரேல் ஜனங்களை கேட்பாரு, நீங்க எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீங்க? அது 1 ராஜாக்கள் 18:21. எந்த மட்டும் பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள். ஆனா நீங்க இதுலயும் நீங்க உட்கார்றீங்க, இதுலயும் நீங்க வரீங்களே. ஆங்கிலத்துல அருமையா வார்த்தை இருக்குதா, டூ சைடு. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல டூ ஒப்பீனியன்ஸ். பிரதர் ஒருவேளை பிரதர் சொன்ன மாதிரி இப்படியே இருக்கலாம், ஒருவேளை அப்படியே இருக்கலாம். என்ன மனப்போக்குங்க நம்மளுது? இது சொன்னது சத்தியத்துல இருக்கா இல்லையா ஒதுக்கி போயிட்டே இருக்கணும். இருக்குதா அதை ஏற்றுக்கொண்டு போயிட்டே இருக்கணும். இந்த நியூட்ரல் போடுவோம் பாருங்க, இருக்குதா இல்லையா, சரி கரெக்டா தான் இருக்கு, அது நீங்க நான் தீர்மானிக்கிறது இல்லை. தேவனுடைய வசனங்கள் அந்த வெளிச்சத்தை நம்ம கொண்டு வரணும். தேவனுடைய வசனங்கள் உறுதிப்படுத்தணும் அந்த விஷயத்த, சரிங்களா? அதே சமயத்துல ஒரு சகோதரன் சகோதரி குறித்து ஏதோ சில விஷயங்களை கேள்விப்படுறீங்கன்னா உடனடியா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இப்ப அங்க தேவனுடைய நீதி, தேவனுடைய குணலட்சணங்கள் கையாளப்படணும். தேவனுடைய நீதி என்ன சொல்லுது, அன்பு என்ன சொல்லுது, ஒரு விஷயத்த கேட்டீங்கன்னா உடனடியா முடிவுக்கு வராதிங்க, போய் அலசி பாருங்க, உண்மை என்னங்கிறத கண்டறிங்க. அதுக்கு பிற்பாடு இது கூட நீங்க தேவனுடைய தன்மையில உறுதி தன்மையில இருந்துட்டா இந்த விஷயத்துல கூட நம்ம நிதானமா கையாளுவோம், ஞானமா நடக்குவோம்.
ஒருவேளை உபதேசத்துல தெளிவா இல்லைன்னா அதுல விழுந்துருவோம். தேவனுடைய குணலட்சணத்துல தெளிவா இல்லைன்னா இதுல விழுந்துருவோம். ஆக சகோதர சகோதரிகளே, இது ரெண்டையும் நாம என்ன பண்ணணும்னா கவனம் கொடுக்கணும். அப்போ ஒரே மனப்போக்கு உடையவர்களாக, நிலையான மனநிலை உடையவர்களாக நாம் காணப்படணும். உபதேசத்தின் ரீதியாவோ இல்ல குணலட்சணங்கள் ரீதியாவோ வரக்கூடிய விஷயங்களை நன்கு நாம ஆராய்ந்து நிதானிக்கிறவர்களாக அங்க காணப்படணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆக இந்த விஷயங்களை நாம சிந்தையில வைத்து இந்த பாடத்தை இதோட நாம நிறைவு செய்றோம். ஏன்னா இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஆனா இதற்கு நமக்கு நேரம் அதற்கு போதுமானதாக அங்க காணப்படாது. அதனால ஒருவேளை தேவனுக்கு சித்தமானால் நம்ம மீதி இருக்கிற விஷயங்கள் ஒருவேளை வாய்ப்பு கிடைக்க பெற்றால் நம்ம மற்ற விஷயங்கள் நாம அங்க பார்க்கலாம். ஸோ இதுவரையில நாம கேட்ட விஷயங்கள் மூலமும் சத்தியத்தின் மூலமும் தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.